प्रॉब्लम होने वाला कितना और मुरली जी थैंक यू सो मच सर, थैंक यू सो मच। आरसीएम सभी साथियों को, और मैं उम्मीद करता हूँ आप इस कोरोना की महामारी के दौरान में सारी गाइडलाइंस का फॉलो कर रहे होंगे और आप सभी ने वैक्सीनेशन का फर्स्ट डोज तो कम से कम लगा ही लिया होगा। मेरा नाम है ऋत्विक सोनी और आज हम जानने वाले हैं गुड डॉट के बारे में, और साथ ही गुड डॉट के बारे में साथ साथ हम ये भी जानेंगे कि वायरसेस का उत्पादन कहाँ से हुआ, ओरिजिन क्या है ये जानेंगे। हम ये भी जानेंगे कि हमारे डाइट में प्रोटीन कितना जाना चाहिए ये भी जानेंगे। हम ये भी जानेंगे कि इंडियन मीट मार्केट की क्या स्थिति है, ग्लोबल मीट मार्केट की स्थिति क्या है, और साथ ही साथ प्लांट बेस्ड मीट इंडस्ट्री की अभी क्या करंट सिचुएशन है हम ये जानेंगे। तो मीटिंग स्टार्ट करने से पहले मैं कुछ पहलू रखना चाहूंगा आप सभी के बीच में कि जैसे अगर मैं आरसीएम बिजनेस की बात करता हूँ तो ये हमें बहुत फ्रीडम देता है काम करने की, और आरसीएम में ही अगर देखा जाए लॉकडाउन के बाद भी हम अच्छे से काम कर पाए, हमने हर चीज सीखी है। और सीखने की अगर बात करी जाए अर्निंग की स्पेलिंग की, अगर मैं बात करता हूँ तो अर्निंग के स्पेलिंग में और लर्निंग की स्पेलिंग में दोनों में बहुत खाली ई और एल का फर्क है, यानी जब इंसान लर्न करता है तो अर्निंग अपने आप होती है। और साथियों आरसीएम बिजनेस एक ऐसा बिजनेस है जो हमें परसेप्शन देता है कि हम एक बहुत ही रिच बन सकते हैं, और साथ ही साथ इसी मनोकामना सकारात्मक चीजों की वजह से ही हम इस आरसीएम की पावर को समझ पाए हैं। साथियों आरसीएम ने हमें बहुत सारी चीजें सिखाई हैं और ये हमें हमेशा से प्रिपरेशन टाइम, अगर मैं बात करता हूँ तो अभी का जो समय चल रहा है कि हमारा प्रिपरेशन टाइम है कि हम एक एग्जाम की तैयारी कर रहे हैं, और जितना अभी हम सीख सकेंगे उतना ज्यादा हम अर्निंग पर भी फोकस कर पाएंगे। जितना आपने लर्निंग पर फोकस करा है तो अगर लर्निंग आपके साथ साथ चलती है तो अर्निंग अपने आप होती है, और यही चीज हमें आरसीएम सिखाता है साथ। तो इसी के साथ तो चलिए आज नई चीज सीखने को मिलती है और नई चीज जानते हैं। अगर मैं गुड डॉट की बात करता हूँ साथियों तो इसे फ्यूचर ऑफ फूड क्यों कहा जाता है? फ्यूचर ऑफ फूड इसे इसलिए कहा जाता है क्योंकि आने वाले समय में अगर लोग खाना चाहेंगे कोई भी चीज तो वो बहुत फास्ट बने, क्योंकि फ्यूचर जो है वो सबसे पहले ये देखा जाता है जो फास्ट चीज बन सके। इंटरनेट की बात करी जाए तो इंटरनेट हमारे सामने पहले 3G था, 2G था, पर अब हमारे पास 4G आ चुका है, 5G आ रहा है, तो हर चीज अब फ्यूचर में फास्ट चाहिए। तो खाना बनाने में भी हमें फास्ट चाहिए, साथ ही साथ टेस्ट चाहिए और प्रोटीन बेस्ड भी होना चाहिए, इसलिए गुड डॉट को फ्यूचर ऑफ फूड कहा गया है। और प्लांट बेस्ड इंडस्ट्री को जो बिल गेट्स है, साथियों आप जानते होंगे बिल गेट्स कौन है, जिन्होंने माइक्रोसॉफ्ट बनाया है, वर्ल्ड के बिलियनेयर है, उन्होंने कहा कि आने वाले समय में सब मॉक मीट को अपनाएंगे क्योंकि कोई भी पसंद नहीं करेगा किसी जानवर को खाना, और इस समय में तो बिल्कुल नहीं। सर आप ट्रांसलेट करेंगे कि हम आगे बढ़े? सर सर ओके நண்பர்களே வணக்கம் அனைவருக்கும் நான் கிருத்திக் குட்டாட்டுடைய கிருத்திக் சோனி பேசுகிறேன். இந்த நான் நம்புறேன் நீங்க எல்லாருமே வந்து கொரோனா காலத்தினுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணுறீங்க, எல்லாம் என்ன கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என்ன கைடன்ஸ் பண்ணிருக்கோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு நான் நம்புகிறேன். எல்லாருமே வேக்சினேஷன் எடுத்துக்கிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ கட்டாயம் எடுக்கலாம், எடுத்துக்கோங்க, எக்காரணத்தை கொண்டு டிலே பண்ணாதீங்க. ஸோ இந்த இந்த மாதிரி டயத்தில் நமக்கு வந்து ஒரு அருமையான சந்தர்ப்பம் நண்பர்களே. ரெண்டு விஷயம் இருக்கு, முக்கியமான விஷயம், ஒன்று வந்து ஏர்னிங், ஒன்று வந்து லேர்னிங். இப்போ வந்து நமக்கு இந்த ரெண்டை பற்றி பேசக்கூடிய விஷயங்களில் வந்து இன்னைக்கு இந்த காலகட்டம் வந்து எப்படி ஒரு போர் வீரன் போருக்கு தயாராகிறானோ அது மாதிரி இப்போ வந்து நம்ம வந்து லேர்னிங் பண்ணிக்கிறோம். இந்த இந்த காலகட்ட சமயத்தை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம லேர்னிங் பண்ணிக்கிட்டோம்னா அடுத்து நமக்கு ஏர்னிங்க்கு சந்தேகம், ஏர்னிங்க்கு எந்த விதமான சந்தேகமும் கிடையாது, பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது லேர்னிங் கற்றுக்கிறது, இப்போ கற்றுக்கிட்டோம்னா அடுத்து நம்ம டயத்தில் வர வேண்டிய ஏர்னிங் வந்து அதான் டயத்தில் வரும். இப்போ வந்து ஏர்னிங் இப்போ வந்து லேர்னிங் செய்யக்கூடிய டயத்தில் அந்த டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வந்து செஞ்சோம்னா நமக்கு ஃபியூச்சரில் பிஸ்னஸ் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும் நண்பர்கள். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பில் கேட்ஸ் கூட சொல்லியிருக்காரு இந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிட்றது வந்து ஃபியூச்சரில் வந்து அதேமா நான்வெஜ் மக்கள் விட்டுருவாங்க, ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இதில் வந்து கெடுதல் நிறைய இருக்குது, உடம்புக்கு வந்து அவ்வளோ சரியில்லை. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம வந்து இதை தெரிஞ்சுக்கிற போகிறோம் குட்னால ஃபியூச்சர் ஃபுட்டுன்னு சொல்கிறோம். ஏன் ஃபியூச்சர் ஃபுட்டு சொல்கிறோம்னா இது வந்து
வருங்காலத்துக்கு ஏன்னா எப்ப எப்ப எப்படி இன்னைக்கு பாத்தீங்கன்னா 1G, 2G, 3G, 4G, 5G எப்படி இப்ப 4G நடந்துட்டு 5G வரப்போகுது, எப்படி அப்டேட் ஆகிட்டே இருக்குமோ ஒவ்வொரு டயத்துலயும், அதே மாதிரி இன்னும் வரக்கூடிய காலங்களையும் வேகமா சமைக்கணும், வேகமா சாப்பிடணும், வேகமா டைஜஸ்ட் ஆகணும், ஹையஸ்ட் ப்ரோட்டீன் வேணும், இந்த மாதிரி டெக்னாலஜியான உணவு நமக்கு தேவை. அந்த காலத்துல வந்து இவ்வளவு வேலைகளும் இல்லை, இவ்வளவு யோசனை பண்ண அளவுக்கு உங்களுக்கு ஏர்னிங்க்கு அவசியம் கிடையாது. இப்ப ஏர்னிங் அவசியம் வேணும், வேலைகள் அவசியம் வேணும், இன்டர்நெட் ரொம்ப புத்திசாலி அதிகம் ஆகிட்டாங்க. இப்ப அதாவது முன்னாடி வந்து ஒரு பெரிய வயசானவங்களுக்கு நாலேஜ் இருந்துச்சு, அந்த நாலேஜ் இன்னைக்கு குழந்தைக்கே இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு தேவைகள் அதிசயம் வந்து அவங்களுக்கு அவசியம் வந்து டெக்னாலஜியோட சம்மந்தப்பட்டு நாலேஜ் அதிகமாயிருது. அதே மாதிரி அப்ப நாலேஜ் அதிகமாக உணவு நம்ம சாப்பிடும் உணவுகளும் ரொம்ப ப்ரோட்டீன் நல்ல ஹை டெக்னாலஜியான ஃபுட்டு சாப்பிடணும், அந்த மாதிரி டெக்னாலஜியான ஃபுட்டு தான் நம்ம குட்டாட்டு. ஸோ இன்னைக்கு இந்த குட்டாட்டை பற்றி தான், குட்டாட்டத்தை சாப்பிட்றதுனால நன்மைகளும், குட்டாட்டு சாப்பிட்றதுனால தீமைகளும், மீட்டு அதாவது கறி மாய்ச்சி இறைச்சினால என்னென்ன கெடுதல், அது ஏன் நம்ம உண்ணக்கூடாது, ஏன் இது வரைக்கும் செஞ்ச தப்பு இனிமேல் ஏன் செய்யக்கூடாது அப்படின்ற விஷயங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி நம்ம எப்ப ப்ரொடக்டை பத்தி நம்ம முழு விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோமோ அப்ப வந்து நமக்கு அதனுடைய முழு ஈடுபாடு வருது. அதோட சேர்ந்து நம்ம ஒர்க் பண்றப்ப நமக்கு ஏர்னிங் நமக்கு ஸ்டார்ட் ஆயிருது. நம்பிக்கலே சார், तो साथियों अब हम जानेंगे जितने भी अगर वायरसेस हमारे पास पास्ट में आए हैं उन सब का कारण क्या है. उन सब का कारण अगर आता है तो वो सब का कारण मैं आज आपको बता दूं, जितने भी वायरस इस धरती पे अगर आए हैं तो वो उन सब का ओरिजिन का एक सोर्स मैं आपको बता दूं, वो सिर्फ सबका एक ही है. अगर मैं कोरोना की बात करता हूं तो वो आया चमगादड़ से, जिसको किसी ने खाया या भली लैब में बना, जो भी हो, पर सोर्स तो वो एक एनिमल ही है. दूसरी बात बर्ड फ्लू, बर्ड फ्लू भी किससे आया है, चिकनसेस के नाम में लिखा हुआ है कि ये किससे आया है, चिकन से आया है, तो ये भी एक प्रकार का वायरस है. स्वाइन फ्लू की अगर बात करी जाए तो स्वाइन फ्लू के अंदर भी स्वाइन का नाम है यानी सुअर, तो सुअर भी अगर देखा जाए तो उसने निकाला है वायरस जिसका नाम था स्वाइन फ्लू 2009 में. इबोला की बात करी जाए ये भी चमगादड़ से आया था. तो आप देख सकते हैं जितने भी वायरसेस अगर धरती पे आए हैं उन सबका कारण एक ही है, वो है जानवरों को मारकर खाना या फिर उनको मारना. क्योंकि अगर मैं बात करता हूं तो सृष्टि हमेशा से अपना जवाब देती है. अगर हम सृष्टि के साथ खेलते हैं तो उसी के साथ वो उसका रिटर्न जवाब देती है, भली वो ग्लोबल वार्मिंग क्यों ना हो, भली वो एक कोरोना वायरस जैसी सिचुएशन क्यों ना हो, कि कितने सालों तक हमें इस बीमारी को झेलना पड़ेगा. आज तक अभी तक कोई रिसर्च प्रूव नहीं कर पाई है कि कब खत्म. तो सबका कारण क्या आता है, सबका कारण एक एनिमल ही आता है, एनिमल को मारना, उसके अंदर से कोई डिजीज निकलना. साथियों दुनिया में करोड़ों अरबों वायरसेस हैं, पर वो ह्यूमन बॉडीज अगर उनके संपर्क में आती है तो वो एक्टिवेट हो जाते हैं वो वायरस, और फिर वो आपस में फैलते जाते हैं. और जानवरों के अंदर माइक्रो न्यूट्रिएंट्स बहुत ज्यादा है, और अगर जितना ज्यादा उनको अगर हम मारेंगे या फिर कुछ भी करेंगे तो वो हम तक पहुंचेंगे, भली वो एच आई वी एड्स क्यों ना हो. वो एच आई वी एड्स आया था चिंपैंजी की वजह से, चिंपैंजी को मारा गया था, उसका भी कोई आज तक इलाज नहीं निकला. तो जितना ज्यादा हम नेचर के साथ अगेंस्ट में जाएंगे तो नेचर उतना ही अगेंस्ट में हमारे साथ करेगा. हमने भले ही कितने ही न्यूक्लियर वेपन बना लिए हो, हमारे पास ना जाने कौन कौन से वेपन बना रखे हैं देश को, दूसरे देश को डिस्ट्रॉय करने के लिए, खत्म करने के लिए. साथ ही साथ हमने चांद पे भी चले गए, मार्स पे भी चले गए, पर आज तक हम हेल्थ रिसर्च में पीछे ही हैं. पूरा विश्व एक वायरस को मारने के लिए, वैक्सीन के लिए कितने लोगों ने हाहाकार मचा दिया, पर इसका इलाज इतना आसानी से नहीं ढूंढ पाया, भले वो कैंसर क्यों ना हो उसका भी इलाज अभी तक नहीं ढूंढ पाया. हम आज भी एक अच्छे अस्पताल, वर्ल्ड के अच्छे अस्पताल जिसमें सारी चीजों का इलाज निकलता हो, वो नहीं बना पाए हैं. ह्यूमंस भले कहां तक भी कहां पहुंच चुका है. और साथियों अगर मैं आपको बताऊं कि कोरोना वायरस इजाद कैसे हुआ, तो उसका एक चार्ट आपके सामने मैंने रख रखा है, और वो चार्ट मैं आपको बता रहा हूं. अगर ये देखा जाए, ये हमारा चमगादड़ है, इसके अंदर किसी प्रकार का वायरस है, अगर मैं इसको मारता हूं तो वो कोरोना वायरस बाहर निकलता है, फिर वो वायरस जानवरों में भी फैल सकता है, भली वो जंगली जानवर क्यों ना हो, भली वो डोमेस्टिक एनिमल क्यों ना हो. फिर उसके बाद अगर वो ह्यूमन के संपर्क में आता है, टच में आता है, तो वो उसके शरीर में घुसता है,
अगर कोई ह्यूमन किसी एक व्यक्ति से मिलता है तो वो उसको करता है, फिर वो व्यक्ति किसी और तीसरे व्यक्ति को करता है, और ये व्यक्ति किसी और तीन व्यक्ति को करता है। तो ये साइकिल चलती ही जा रही है। एक चाइना के अंदर कोई वुहान शहर था, वहां पे किसी को एक जने को हुआ और पूरे विश्व तक फैल चुका। देख रहे हैं आप एक वायरस की पावर कितनी ज्यादा पावरफुल चीज है, और वो स्प्रेड होते होते पूरे विश्व में फैल चुका है। इसी तौर पर सोचिए, अगर उस इंसान ने अगर चमगादड़ नहीं खाया होता सिर्फ इस टेस्ट की वजह से, तो अभी सारी चीजें नॉर्मल चल रही होती। पर किस लालच में खाया, सिर्फ और सिर्फ एक टेस्ट की वजह से। सर ओवर टू यू। ஓகே சார். நண்பர்களே, இப்போ நம்ம ஒரு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு க்ளீன் பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் காரணம் வந்து ஒரே ஒரு காரணம் தான் தெரியுது. என்ன எல்லாத்துக்கும் காரணம், ஒரே காரணம் பார்த்தீங்கன்னா, எல்லா நோய்களுக்கும் எல்லா வைரஸுக்கும் காரணம் ஒன்று. என்ன வைரஸுக்கு எல்லா வகையான காரணம் நம்ம பார்க்குறப்ப பாருங்க, கோவிட் கோவிட் வந்து வவ்வால்லேருந்து வந்துச்சு, பேட்லேருந்து வந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேட் ஃப்ளூ பார்த்தீங்கன்னா சிக்கன்லேருந்து வந்துச்சு. ஸ்வைன் ஃப்ளூ பார்த்தீங்கன்னா பன்றியிலேருந்து வந்திருக்கு. ஸோ எபோலா வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் பேட்லேருந்தே வந்திருக்கு, பேட் மீனிங் வவ்வால்லேருந்து வந்திருக்கு. கவு டிசீஸ், மேட் கவு டிசீஸ் வந்து கவுலேருந்து வந்திருக்கு. இந்த மாதிரி எல்லா வகையான வைரஸும் பரவுறதுக்கான இடம், ஸ்டார்டிங் பிளேஸ் ஒரே இடம்தே, ரீசன் ஒரே ரீசன் தான், ஒரே காரணம் தான், அது அனிமல்ஸ். ஸோ இப்போ இந்த அனிமல்ஸை எப்படி அனிமல்ஸ் இருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா, அனிமல்ஸ நம்ம தொந்தரவு பண்ணாம இருக்கணும். அனிமல்ஸ நம்ம ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம நம்மளுடைய தேவைக்காக அதை நம்ம அடிக்கிறதோ இதை கொள்றதோ இல்லை, அது கூட நம்ம அதோடைய அதை நம்ம வந்து நம்ம உணவா நம்ம சாப்பிடுறதோ. இதுல பாத்தீங்கன்னா, அந்த அனிமல்ஸ் இருக்கக்கூடிய முட்டையோ இல்ல பாலோ இதுல இருந்து எந்த வைரஸும் பரவாது. அதனுடைய கறியிலிருந்து மட்டும்தான், மீட்ல இருந்து மட்டும்தான் அது அது அந்த எப்படி அது அதுக்குன்னு ஒரு செலக்டட் இடம் இருக்கும். அந்த இடத்துலதான் அது தங்கும், அந்த இடத்துலதான் டேமேஜ் பண்ணும். ஸோ அந்த இடத்த நம்ம கை வைக்கிற மட்டும்தான் அது நம்ம கிட்ட இருந்து பரவும். அதையும் நம்ம வந்து பாயில் பண்ணியாச்சு செஞ்சாச்சுன்னா அதுவும் வராது. ஆனா அதுக்கு முன்னாடியே நம்ம இந்த பச்சையை அதை நம்ம வெட்ட கட் பண்ண கையில தொடரப்ப சீரப்ப வைக்கிறப்ப அது அதனுடைய வைரஸ் வந்து மனுஷனுக்கு முதல்ல அதுல இருந்து மனிதருக்கு பரவுது. இப்ப வந்து சார் சிலடி செஞ்சுக்கணும் சார். இப்ப வந்து இந்த மாதிரி நீங்க சார் சேஞ்ச் பண்ண ஸ்லைட். நம்ம வந்து எந்த ஒரு மிருகத்தையும் எப்ப வந்து மனிதன் விலங்குகளோட தேவையில்லாத வேலைகளை செய்ய ஆரம்பிக்கிறானோ அப்பதான் வந்து அது அந்த அது வந்து அதனுடைய வேலையில காமிக்குது. ஒன்னும் அந்த மிருகத்துக்குள்ளேயே அந்த வைரஸ் இருக்குன்னு விட்டுட்டோம்னா நம்ம நிம்மதியா இருக்கலாம், ஆனா நம்மளால அப்படி இருக்க முடியல. ஏன்னா ஒரு எந்த எதை திங்கிறது எதை திங்கக்கூடாதுன்னு ஒரு வரமுறை இல்லாம போய் எல்லாத்தையும் திங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு வகையான உணவு முறைகள்ல வந்து மாறிக்கிட்டே இருக்கு. எல்லா மக்களும் ஒரே மாதிரி உணவு சாப்பிட்றாங்களா கிடையாது. ஒரு ஊர்ல வந்து ஆடு சாப்பிட்றாங்கன்னா ஒரு ஊர்ல மாடு சாப்பிட்றாங்க, ஒரு ஊர்ல வந்து வேற கறிகள் சாப்பிட்றாங்க, பன்னி சாப்பிட்றாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போறப்ப கடைசியில சைனா மாதிரி ஊர்ல பாத்தீங்கன்னா என்ன கண்ட கண்டது தின்னு அவங்க மூலியமாவே வந்து அவங்க இந்த பாம்பு கறியும் இந்த வவ்வால் கறியும் தின்னதுனால ஒரே காரணத்தினாலதான் இந்த கோவிட் வைரஸ் வந்து அந்த மிருகங்கள்ல இருந்து மனிதனுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆச்சு. அது கன்ஃபார்ம். அது அப்போ அது ஒரு மனுஷனுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிற மாதிரி அதுல இருந்து பல மனிதருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி இன்னைக்கு உலகத்தை ஆட்டி படைக்கின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், கண் முன்னாடி பாக்குறோம். ஸோ இதுல இருந்து நமக்கு பாடம் நம்ம என்ன பாடம் கத்துக்கிறோம், நம்ம என்ன பாடம் கத்துக்கிறோம்னா, தேவையில்லாம மிருகங்களை நம்ம சீண்டக்கூடாது, மிருகங்களை சீண்டக்கூடாது. மிருகங்களை சீண்டக்கூடாது மீனி தேவையில்லாத மிருகங்களுடைய கறிக்கோ மிருகங்களுடைய உணவுக்கோ ஆசைப்பட்டு நம்ம அதை டச் பண்ணி அதனால நமக்கும் மனித குலத்துக்கும் உலகத்துல எல்லா ஜீவராசிகளுக்கும் பெரிய ஆபத்தை விளைவிக்கிறதா வேலைகள் நம்ம செய்யக்கூடாது. இந்த மாதிரி நம்ம அவர்னஸா இல்லைன்னு வச்சுக்கோங்க, இன்னும் இப்போ எத்தனை வந்து இப்போ கொரோனாவோட நிற்குது, இன்னும் அடுத்து புது புது எத்தனை வைரஸ் எல்லாம் வரப்போதோ, என்னென்ன வருமோ, என்னென்ன இருக்குமோ, என்னென்ன, ஏன்னா அந்த வைரஸ் எல்லாம் உற்பத்தி ஆகிற இடமே வந்து மனிதர்கள் கிடையாது. எல்லா வைரஸும் உற்பத்தி ஆகிட்ட மிருகங்கள், ஏன்னா வந்து மிருகங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க தெரியாது, டெஸ்ட் பண்ண டெக்னாலஜி எதுவும் கிடையாது. ஆனா மனுஷங்கிட்ட அப்படி லேசா ஒரு சின்ன பிரச்சனை வந்து மனுஷன் பிளட் டெஸ்ட் பண்ணுவான், இசிஜி பண்ணுவான், சிடி ஸ்கேன் பண்ணுவான், இந்த மாதிரி பெரிய பெரிய எம்ஆர்ஐ பண்ணுவான், இந்த மாதிரி நிறைய டெக்னாலஜி நிறைய மனுஷங்க நிறைய இருக்கு.
மனசான டக்குனு வியாதி வந்து அதை கண்டுபிடிச்சு என்ன கண்டுபிடிச்சு தேடி கண்டுபிடிச்சு அதை கழிச்சிருவாங்க அந்த அளவுக்கு. ஆனா அதுக்குள்ள அந்த அதை கண்டுபிடிக்கக்குள்ள சில விஷயங்கள் நடந்துடும். அந்த விஷயம் இப்ப நடந்துருக்கு, கொரோனா நடந்துட்டு இருக்கு. ஆனா மிருகங்களுக்கு அந்த மாதிரி டெக்னாலஜி எதுவுமே கிடையாது, அது வந்து உள்ளே வச்சிருக்கும். அப்ப வந்து அடுத்தவங்களுக்கு பரவுறதுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மி. ஆனா எப்ப நம்ம போய் மனுஷங்க மனிதர்களை நாம போய் அதை தேவையில்லாம தொட்டு அதை சீன்றமோ அப்போ வந்து அதனுடைய உடம்புல ஒரு பார்ட்டிகல் ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வைரஸ் வந்து அடுத்தவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது. சார் ஃபிளட் சேஞ்ச் காரணம் சார் அந்த பெண் अब हम बात करते हैं कि जैसे अगर जितने भी वायरसेस थे उनने कितना टाइम स्पेंड इस धरती पे निकाला और वो उनका ओरिजिन क्या था. अगर मैं सारस की बात करता हूँ, ये एक प्रकार का वायरस था सारस, उससे वो आया था 2002 में और वो सीवेट करके एक जानवर उसके अंदर से निकला और वो 10 साल तक चला साथ में, 10 साल तक. फिर उसके बाद कैमल से हमें मिला मर्स और मर्स हमें लेके आया 2012 में और 2012 के बाद 7 साल बाद हमारे बीच में आता है कोरोना वायरस और वो ना जाने कितने सालों तक चलेगा. ये एक एक्स फैक्टर है कि ये कब तक चलने वाला है, इसका कोई इलाज है भी है कि नहीं, कि हमें इसी के साथ ये पूरा जीवन निकालना पड़ेगा. सिर्फ एक कारण की वजह से हमें ये सब झेलना पड़ रहा है, एक चमगादड़ को मारकर खाने की वजह से या फिर जानवरों को मारने की वजह से. सिर्फ और सिर्फ एक ही रीजन निकलता है साथ में. सर ओवर टू यू सर. இப்ப பாருங்க இந்த இந்த சார்ஸ்ன்ற ஒரு வியாதி வந்து பாத்தீங்கன்னா சீவிட்னு ஒரு மிருகங்கள்ல இருந்துதான் வந்து மனிதருக்கு பரவச்சு. அது 10 வருஷம் இருந்துச்சு, அதை அதை அழைக்கிறதுக்கு மனிதர்கள் 10 வருஷம் போறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பேட்ல இருந்து ஒரு கேமல் மூலியமா, அதாவது ஒட்டகம் மூலியமா ஒரு வியாதின்னு பரவச்சு, அந்த வியாதி 7 வருஷம் இருந்துச்சு. ஆனா அதே அதே மாதிரி இப்ப 7 வருஷத்துக்கு அப்புறம் இப்ப அதே சமக்காதர்னா அதே வௌவால் மூலியமாக எறும்பு துண்ணியும் பாம்பு மூலியமாக இந்த வியாதி வந்து கோவிட்ன்ற பேர்ல மனிதர்களுக்கு பரவுச்சு. இது எவ்வளவு நாள் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து இதனுடைய தாக்கருக்கு இதனுடைய என்னைக்கு சயின்ஸ் டெக்னாலஜி ரொம்ப வளர்ந்து இதை அழிக்கிறது கூடிய உலகமே தலையில நின்று போராடிட்டு இருக்கு. இந்த மாதிரி கிளியர் கட்டா எல்லா எல்லா நோய்களும் இது வரைக்கும் 2002 இன்னைக்கு வரைக்கும் உள்ள எல்லா வியாதிகளும் இந்த வௌவால் மூலியமாக அடுத்த மிருகங்களுக்கு அதன் மூலியமாக மனிதர்களுக்கு தான் பரவிருக்கின்றது வந்து சயின்டிபிக்கலா ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. சார் अब बात करेंगे ग्लोबल मीट क्राइसिस की, कि मीट पे क्या, मीट की इंडस्ट्री पे क्या इम्पैक्ट पड़ा है कोरोना वायरस का. अगर मैं बात करता हूँ कोरोना वायरस का, मीट के ऊपर बहुत भारी असर पड़ा है और मीट से लोग भयभीत हो चुके हैं. इतना भयभीत हो चुके हैं कि उसे टच करने से भी डर रहे हैं कि उनको छू लेंगे तो उससे भी हमें कोई वायरस हो सकता है, उससे भी हमें कुछ बीमारियां हो सकती है. तो अब लोगों का कंज्यूमर बिहेवियर चेंज हो चुका है खाने के प्रति. अब उनको कुछ ऐसी चीज चाहिए जैसे वैसा का वैसा टेस्ट है, हेल्दी भी हो और प्रोटीन से हो भरपूर. तो उसका अल्टरनेटिव आपके सामने मिलता है ग्लूटॉर्क. ये कुछ न्यूज आर्टिकल्स हैं आप देख सकते हैं, जिनमें सब में ये लिखा हुआ है कि बहुत तेजी से मीट का प्रोडक्शन रुका है, बहुत तेजी से उनकी डिमांड बढ़ी है. बहुत से अगर वीडियोस अगर हम की बात करूंगा, जब कोरोना वायरस चालू हुआ था 2019 में, तब बहुत से वीडियोज ऐसे आ रहे थे जिसके अंदर चिकन को डंप करा जा रहा है, उन्हें गाड़ा जा रहा है जिंदा, सिर्फ इसलिए क्योंकि लोगों को खरीद नहीं रहे थे और वो इतना ज्यादा प्रोडक्शन हो चुका था और उनसे डर चुके थे इसलिए. सर ओवर टू பாருங்க இந்த கரிகள் மீட் இறைச்சி மக்கள் வந்து திங்கிறதுக்கு பயப்படுறாங்க. ஏன் திங்கிறதுக்கு பயப்படுறாங்கன்னா சைனால எல்லாம் பாத்தீங்கன்னா கரியை பத்தின மக்கள் ஓடுறாங்களாம், ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு கரியில் வெறுப்பு வந்துருச்சு. அவங்களே வந்து இப்ப வெஜிடேரியன் ஃபுட் ஏன்னா தேடுறாங்களாம், தேடி அதை அதன் மூலம் அவருடைய மனதுடைய எண்ணங்கள் வந்து மாறிக்கிட்டு இருக்கு. மாறிடுச்சு, 90% மாறிடுச்சு. அந்த அளவுக்கு அவங்க இறைச்சி வந்து வெறுக்கிறாங்க, ஏன்னா அதுல மூலியமா வந்து நோய்கள் பரவுன்றது தெரிஞ்சதுனால அவங்க எல்லாமே இறைச்சி சாப்பிட பயப்படுறாங்க. ஸோ நம்ம இந்தியாவிலையும் பாத்தீங்கன்னா இந்த கொரோனா வந்தது பிறகு கறியினுடைய விலை வந்து மார்க்கெட் வந்து பயங்க ரொம்ப ரொம்ப டவுன் ஆயிருக்கு. அதனுடைய சில பேப்பர்ல இன்டர்நேஷனல் பேப்பர்ல வந்து சில மெசேஜஸ் உடைய ஹெட்டிங்ஸ் நம்ம இதுல பாக்குறோம், இதுல பிரிண்ட் ஆகி சில கேசஸ் எப்படி கொரோனானால எப்படி மீட் மார்க்கெட் வந்து வேர்ல்டு லெவல்ல எப்படி டவுன் ஆயிருக்கு
அப்படின்றத வந்து பாக்குறோம். அந்த அளவுக்கு மீட் மார்க்கெட் மீட்டுடைய இண்டஸ்ட்ரி வந்து இறைச்சியுடைய இண்டஸ்ட்ரி வந்து பல லட்சம் கோடிகள் வந்து டவுன் ஆயிருச்சு. ஆனா நீங்க என்ன சார் இப்படி சொல்றீங்க, இருந்தா நம்ம ஊர்ல கோழி விலை குறையிலேயே நீங்க நினைக்கூடாது. அது ஆரம்பத்துல போன வருஷம் பாத்தீங்கன்னா கேரளால எல்லாம் பாத்தீங்கன்னா கோழி எல்லாம் எடுத்து இதுல புதைச்சாங்க, யாரும் தொடக்கூட மாட்டாங்க. நம்ம ஊர்லயே ஆரம்ப கொரோனா காலத்துல யாருமே கறியில் சாப்பிடல, யாரும் சிக்கன் மட்டன் சாப்பிடல, பயந்து போயிருந்தாங்க. இப்ப கொஞ்சம் மக்கள் கொஞ்சம் பயந்து இருந்துருச்சு, அது பிசினஸ் ரீதியா அது சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு, அது வேற விஷயம். பட் சைனால இன்னும் இது வரைக்கும் யாரும் தொட்டுக்கூட பக்கம் அதர் கண்ட்ரி வேர்ல்டு ஃபுல்லா எல்லா கண்ட்ரிலயுமே வந்து இப்ப மீட் சாப்பிட மட்டன் சாப்பிட எல்லாமே மேக்சிமம் வந்து நிப்பாட்டிட்டாங்க, எல்லாம் குறைச்சிட்டாங்க சார். अब हमने मीट मार्केट जान लिया, तो चलिए अब मैं आपको एक और मार्केट के बारे में बताना चाहूंगा, वो है प्लांट बेस्ड मीट इंडस्ट्री के बारे में। प्लांट पहले बताने से पहले, प्लांट बेस्ड मीट इंडस्ट्री वो इंडस्ट्री होती है जहां पे हर चीज प्लांट की बनी हुई है, शाकाहारी है और टेस्ट और टेक्सचर आपको मीट जैसा मिलता है। और भारत में इकलौती एक पहली कंपनी आरसीएम गुडॉट आपके सामने है जो मोनोपोली के सामने आती है। और साथ ही साथ अगर मैं प्लांट बेस्ड की बात करता हूं तो साथियों, ये इसमें ये बनी ये इंडस्ट्री इसलिए कि जानवरों को बचाया जाए। ये एक सेवियर कंपनी हमारे सामने आती है जो जानवरों की रक्षा करना चाहती है, बिजनेस इसका मोटिव नहीं है। और इस इंडस्ट्री की ग्रोथ मैं आपको बता दूं कि क्या अनुमान लगाया गया रिसर्चर्स ने, तो उन्होंने कहा है कि इसका मार्केट साइज बढ़ जाएगा 2027 तक $13.8 बिलियन। साथियों 13.8 बिलियन बहुत बड़ा नंबर होता है कि अब लोगों का कंज्यूमर चेंज हो चुके हैं, अब साथ कह रहे हैं उनकी हैबिट चेंज हो चुकी है। अब सर योर साउंड अरेस्ट सर, आपका आवाज नहीं आ रही। साउंड साउंड अरेस्ट सर, आवाज ही आओ जी सर, आपका आवाज नहीं आ रही है। आपका आवाज ही नहीं आ रहा है। यस जी वेरी गुड सर। நண்பர்களே, அவருக்கு அந்த டவர் ப்ராப்ளம் இருக்கு, அவர் மும்பையில இருந்து கம்பெனியில நம்மோட கனெக்ட் ஆகுறாரு, அதனால அந்த டவர் ப்ராப்ளம் இருக்கு அருமை சொன்னாரு. அதனால அவர் 1 hour ப்ரோக்ராமா பண்றாரு, அவர் 2 hours அவருக்கு டவர் வராது. ஆனாலும் நம்ம தமிழ்நாடு பிளாட்ஃபார்ம்ல அவர் வந்து தகவல்களை, அதாவது ஒரு கருத்தை தொடர்ந்து கேட்கும் போது அது மேல நமக்கு ஒரு ஈர்ப்பு உண்டாகும். அது மாதிரிதான் குட்டாட்டமும் ஹரிசஞ்சியும் பல ஒரு சினிமா படத்துல கதாநாயகன் சொல்லுவான், என்ன மாதிரி பசங்களை எல்லாம் பார்த்த உடனே பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்குமா. அது மாதிரிதான் அறிந்து செஞ்சு காட்டு, கேட்ட உடனே அது பிடிக்கிறது இல்லை, கேட்க கேட்க அது ரொம்ப இன்பமா இருக்கு, அது ரொம்ப நமக்கு தேவைக்குமா. அது சாப்பிட சாப்பிட ஒரு ருசியா இருக்கு, அது மற்றவங்களுக்கு போய் சொல்லும் போது இன்னும் இனிப்பா அற்புதமா இருக்கு, அந்த ருசிய ரகசியங்களை சொல்லும். ஆகையினால இந்த மாதிரி கூட்டங்கள்ல நம்ம டீம் இருக்கு, நாம் ஒண்டி இருந்தா டீம் என்ன செய்யணும், ஆசுவாசப்படுத்தி நாளைக்கு கொடுக்கலாம் நான் உன்னை பார்ப்பேன், உங்க டீம்ல உங்க எல்லாம் வந்துடணும், வந்தாதான் டீம் என்ன ஆகும் செய்ய வளர்ச்சி தான் வளர்த்தணும், வளர்த்தணும்னா என்ன செய்யணும் நாம ரிஸ்க் எடுக்கணும், அதை சொன்னாதான் அவங்க வருவாங்க. அதனால அதற்கான வேலைகளை செய்யுங்க. சோனிக்கு வந்துட்டாரு, டீமுக்கு ஒரு தகவல் சொல்லுங்க எல்லாரும். வெல்கம் சோனிஜி, வெல்கம் ஜி, வெல்கம் வெல்கம் ஜி கரியான். सर आप अनम्यूट कर लीजिए। यस सर, सर प्लांट बेस आपका टर्न था सर, वो प्लांट बेस का बताने का, सर मैं रिपीट करूं? नहीं, प्लांट बेस थोड़ा सेकंड हाफ पूरा रह गया उसमें। हाँ हाँ हाँ, तो प्लांट बेस इंडस्ट्री की अगर बात कर रहे थे हम, तो उसका बहुत बड़ा ह्यूज अमाउंट है साथियों, इतना बड़ा ह्यूज अमाउंट आप खुद देख सकते हैं कि इतनी बड़ी अपॉर्चुनिटी है हमारे पास, कितना बड़ा एडवांटेज है हमारे पास
इस इंडस्ट्री के। और इंडिया में सबसे बड़ा एडवांटेज ये है कि हमें कोई कंपटीशन करने की जरूरत नहीं है, हमारा कोई कंपटीशन ही नहीं है चीज। और कंज्यूमर की मैं बात करूं तो हम नॉन वेज वेजिटेरियंस के पास भी जा सकते हैं और वेजिटेरियंस के पास भी जा सकते हैं, हम छोटे से छोटे बच्चों के पास भी जा सकते हैं, बड़े से बड़े बुजुर्ग के पास भी जा सकते हैं। इतना बड़ा मार्केट कैपिटल है हमारे पास और इतनी बड़ी पॉपुलेशन है हमारे पास कि हम इस मार्केट को आराम से कैप्चर कर सकते हैं। और हम आर्टिसन की पावर को भी समझते हैं कि वो कितनी पावरफुल चीज है जिससे हम पूरा भारत कवर कर सकते हैं। सर ओवर टू यू। இண்டஸ்ட்ரி ரொம்ப ஃபேமஸா குரோத் ஆயிட்டு இருக்கு. அதுல இந்தியன் மார்க்கெட்லயே பெருமையா சொல்லிக்கிற நம்ம கம்பெனி ஒரு கம்பெனி தான் இருக்கு. இந்தியன் மார்க்கெட்லயே நம்ம தான் ஹீரோ, நம்ம தான் ராஜா. நம்ம அடிச்சு ஆள் வரைக்கும் யாரும் பிறக்கவே கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு பெருமையா சொல்லிக்கிற நம்ம ஆர்சிஎம்ல வந்து குட் ஆட்டர் ஒரே ஒரு கம்பெனி, இந்தியன் வந்து பிளான்ட் பேஸ்டு மீட்டு தயார் பண்ணி தரக்கூடிய ஒரே ஒரு கம்பெனி தான். இதுல சார் சேஞ்ச் கிடையாது. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கிட்ட ஒரு பெரிய ஒரு இதை வந்து எப்பயுமே எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து பாசிட்டிவா நினைக்கணும், நெகட்டிவாவே நினைக்கவே கூடாது, எல்லாமே பாசிட்டிவ் தாட்ஸ் தான் நினைக்கிறோம். ஏன்னா அந்த பாசிட்டிவ் தாட் நினைக்கிறப்ப நமக்கு எவ்வளவு விஷயங்கள் நல்ல விஷயம் கிடைக்கும் நீங்க பாருங்க. அதாவது நம்ம கறி மட்டும் வித்துக்கிட்டு வச்சுக்கோங்க, நம்ம கிட்ட ஒரு நம்ம ஒரு கசாப்படக்காரன் கறி மட்டும் விற்கிறோம். அப்ப கறி யார்கிட்ட வைப்பாங்க? யார் ஹூ பீப்புள் ஈட் கஞ்சமுடு ஓன்லி மீட் ஓன்லி, அவங்கள்ட்ட மட்டும்தான் சேல். ஸோ அப்போ எல்லாருமே 100% மக்கள் வந்து மீட் திங்கிறாங்களா? கிடையாது. அதே மக்கள் பாருங்க, ஃப்ரைடே அன்னைக்கு சாப்பிட மாட்டாங்க. ஃப்ரைடே அன்னைக்கு கறி கடையே இருக்காது. ஏன்னா அன்னைக்கு வந்து ப்ரேயர் டேன்னு நினைச்சு அது வழிபடுறாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மீட் டேக்கு வந்து இந்த நாள் தான் விற்கணும், இவ்வளவு பர்டிகுலர் கஸ்டமர்ஸும் இருக்காங்க அதுக்கு. ஆனால் என்ன பெரிய விஷயம் பாத்தீங்கன்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பிளான்ட் பேஸ்டு மீட் வந்து இதுக்கு நாளும் இல்லை கிழமையும் இல்லை, பெரியவங்களும் விற்கலாம், சின்னவங்களுக்கு தரலாம், பெண்களுக்கு தரலாம், ஆண்களுக்கு தரலாம், குழந்தைகளுக்கு கூட தரலாம். அதாவது உலகத்துல கூட எல்லா இந்த உலகத்துல பிறந்த மனுஷனா பிறக்கூடிய 100% மக்களுக்கும், ஹியூமன் பீயிங் எல்லாருக்குமே நம்ம வந்து இந்த வெஜிடேரியன் மீட்டிங் தரலாம். இதனுடைய மார்க்கெட் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா 13.8 பில்லியன் 2027 இந்த பிளாட் பேஸ்டு மார்க்கெட்டுடைய சயின்ஸ் சொல்லுது, டெக்னாலஜி சொல்லுது, எக்கனாமிக் சொல்லுது 2027 $13.8 பில்லியன் அளவுக்கு இதனுடைய பிசினஸ் இருக்கும். $13.8 பில்லியன் நீங்க உங்க வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டு கோடியிலையும் லட்சத்திலையும் கன்வெர்ட் பண்ணி நீங்க பாத்துக்கங்க. ஸோ அந்த அளவுக்கு இதனுடைய ஃபியூச்சர் இருக்கு. நண்பர்களே தேங்க்யூ சார். अब हम बात करेंगे कि एक और कंपनी है जो फॉरेन में है, यूएसए में है, जिस जो प्लांट बेस्ड मीट इंडस्ट्री में ही है, उसका नाम है बियॉन्ड मीट। और उसकी अगर मैं बात करता हूं साथियों, तो मैं आपके सामने मैं ये फिगर्स रखने वाला हूं कि उसने कैसे तेजी से ग्रो करा है। तो वो यूएसए में उसने ये स्टार्ट करा था अपना बिजनेस और बहुत तेजी से उन्होंने ग्रोथ और कोविड के बाद से उनका भी रेवेन्यू बहुत तेजी से बढ़ा। तो मैं आपके सामने एक डेटा रखना चाहूंगा, 2017 का ये डेटा है, जिसके अंदर आप देखिए क्वार्टर वन में उनका रेवेन्यू था 6.2 मिलियन, ठीक है साथियों। फिर उसके बाद 2018 में उनका रेवेन्यू था 12.8 मिलियन, जस्ट दुगना हो गया। अब बात करते हैं क्वार्टर थर्ड की 2019 की, उनका उस अभी का फिगर चल रहा है $92 मिलियन उनका रेवेन्यू जनरेट। तो देख सकते हैं साथियों कितनी तेजी से उसने ग्रो करी है। तो यही ग्रोथ हम लाना चाहते हैं आप सब साथ में। अगर हम किसी साथ जुड़ जाते हैं जो चीज ग्रो होने वाली है तो ये है, तो उसमें हमें भी ग्रो मिलती है, उसमें हमारा भी वैल्यू बनता है। तो यही चीज मैं आपके सामने दिखाने में 250% बड़ा है ईयर बाय ईयर उसका रेवेन्यू। कैसे? क्योंकि लोगों ने इसे चुना, लोगों ने इसे समझा और
कोविड के बाद से इन्होंने इस चीज पे ज्यादा बिहेवियर, कंज्यूमर बिहेवियर जैसे मैं कह रहा हूँ चेंज हुआ, वो इस वजह से चेंज हुआ कि उन्हें मीट छोड़ना है, उनको उसका टेस्ट चाहिए, अल्टरनेटिव चाहिए, और वो आपको मिल रहा है गुड डॉट के तौर पर और गुड डॉट दे रहा है। और यही अगर मैं बात करता हूँ इंडियन मीट मार्केट की, तो इंडियन मीट मार्केट भी बहुत तेजी से गिरा है, 13,000 करोड़ का लॉस हुआ है। हिंदुस्तान टाइम्स में आर्टिकल है उसमें लिखा है 13,000 करोड़ का लॉस हुआ है साथ, बहुत ज्यादा होता है ये लॉस, और बहुत सी दुकानें बंद हुई हैं इंडिया में। सर ओवर टू यू। ஓகே சார். இப்போ வந்து நான் ஒரு யுஎஸ் கம்பெனியுடைய ஒரு கம்பெனி பத்தி சில விஷயங்கள் நான் உங்களுக்கு முன்னாடி வைக்க சொல்றேன். அந்த கம்பெனி பேர் வந்து பியாண்ட் மீட், அந்த கம்பெனி பியாண்ட் மீட் அப்படின்னு சொல்லி அவங்க கம்பெனி பேர், நம்ம இப்படி குட் டாட்னு பேர் வச்சுக்கோம், அந்த மாதிரி பியாண்ட் மீட், மீட்டுக்கு மேல அதுக்கு அடுத்து அப்படின்னு சொல்லி கம்பெனி பேர் வச்சு அவங்க மீட்டு அந்த மாதிரி பிளான்ட் மீட் தயார் பண்ணி விற்கிறாங்க. அவங்களுடைய குரோத் நீங்க பாத்தீங்கன்னா அசந்துருவீங்க. என்ன சார்னா 2017 குவார்டர் ஒன், அதாவது குவார்டர் ஒன் குவார்டர் டூ, ஒரு வருஷத்துக்கு 4 குவார்டர் இருக்கு, எல்லாருக்கும் தெரியும் வருஷத்துக்கு 4 குவார்டர் இருக்கு. ஸோ நமக்கு தெரிஞ்ச குவார்டர் எல்லாம் வேற அப்படின்னு எல்லாம் இல்லை. ஸோ இந்த 4 குவார்டர்ல வந்து ஃபர்ஸ்ட் குவார்டர்ல பாத்தீங்கன்னா 6.2 மில்லியன் வந்து அவங்களுக்கு நார்மல் பிசினஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ இந்தியா ஓவர் ஆல் ஆல் ஓவர் இந்தியா ஆல் ஓவர் வேர்ல்டுல. ஸோ அவங்களுடைய ரெவன்யூ பாத்தீங்கன்னா நீங்க குரோத் ஆகி குரோத் ஆகி 2018 குவார்டர்ல பாத்தீங்கன்னா 17.4 மில்லியன் வந்து அவங்க பிசினஸ் வந்து, அதாவது 6 ல் இருந்து 17 எத்தனை எத்தனை மடங்கு ஆயிருச்சு, 6, 12, 18, ஸோ 2-3 மடங்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா 17 மில்லியன்ல இருந்து 2019 தேர்ட் குவார்டர்ல 92.0 மில்லியன் பிசினஸ் வந்து கூடியிருச்சு, மில்லியன் டாலர் பிசினஸ் கூடியிருச்சுன்னா, அதாவது வருஷத்துக்கு 2018ல இருந்து 2018 3வது குவார்டருக்கும் 2 ஃபர்ஸ்ட் குவார்டருக்கும் 2019 3வது குவார்டருக்கும் 250 மடங்கு பிசினஸ் கூடியிருக்காங்க. 250 ஒரு மடங்கு 2 மடங்கு இல்ல, நமக்கு பிசினஸ் 5% 10% 15% 20% கூடனாலே பெரிய அதிசயம் நினைக்கிறோம். அங்க 100%ல 200%ல 250% பிசினஸ் கூடிருக்குனா என்ன காரணம், ஏன் கூடுச்சு, எப்படி கூடுச்சுன்னா ஒரே காரணம் வைரஸ்னாலதான். ஸோ இந்த வைரஸ்னால கறி மாட்டு இறைச்சி எல்லாம் படுத்துக்கிடுச்சு, எல்லா இறைச்சியும் பிசினஸ் படுத்துக்கிடுச்சு. இந்த வெஜிடேரியன் பிளான்ட் க்ரோத் இண்டஸ்ட்ரி வந்து 250 மடங்கு இந்த பியாண்ட் கம்பெனி வந்து ப்ரோமோட் ஆயிருக்கு நம்மளு. அதே மாதிரி இந்தியாலையும் ஆர்சிஎம் ஆர்சிஎம்ல அருமையான குட் ஆர்ட் ப்ரொடக்ட் இருக்கு, ஆர்சிஎம் பெரிய நெட்ஒர்க் பெரிய பவர் இருக்கு, ஆர்சிஎம் மூலியமா இதை வந்து இத்தனை மடங்கு நம்ம பிசினஸ் வந்து நம்மளும் இந்தியால ஃபியூச்சர்ல செய்யலாம். இவ்வளவு நாடு எல்லா நாடுகளையும் எவ்வளவு செய்யறாங்களோ அந்த மொத்தம் பாப்புலேஷன் நம்ம இந்தியால இருக்கு. ஸோ நம்ம இந்தியாவில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம்னா அவ்வளோ பெரிய மார்க்கெட்டுடைய இண்டஸ்ட்ரியும் நம்ம கையில் இருக்கு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக பிஸ்னஸ் பெருசாக டேர்னோவர் பெருசாக பல மடங்கு பெருசாக இருப்பா, அதன் மூலியமா நமக்கு இன்கம் வந்து கேரண்டியா இருக்குன்றது வந்து நீங்க சயின்டிபிக்ல ப்ரூஃப் பண்ணி காமிக்கிறேன் இருக்கு, நீங்க பாருங்க அப்படின்னு சொல்ல அப்படி இருக்கு, அதுல சந்தேகம் கிடையாது சார். சேஞ்ச் கண்ணா சார், அப்புறம் நீங்க இந்தியன் நம்ம மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா இது இதனுடைய இந்தியன் இதுல வேர்ல்டுல வந்து 13,000 கோடி வந்து மீட்டிங் மார்க்கெட் வந்து லாஸ் ஆயிருக்கு போன வருஷம் மட்டும். எவ்வளவு, 13,000 கோடி இறைச்சி போல்ட்ரி இண்டஸ்ட்ரி லாஸ் ஆயிருக்கு. ஸோ அப்ப அந்த 13,000 கோடி லாஸ் ஆயிருக்குன்னா அதனுடைய இது என்ன, ஏன் டியூ டு இந்த கோவிட்னால, கோவிட்னால 14 மாசத்துல 13,000 கோடி லாஸ் ஆயிருக்குன்னு சொல்லி யார் சொன்னது, நியூஸ் இந்துஸ்தான் டைம்ல வந்து நியூஸ் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி அவங்க எல்லாம் ரிசர்ச் பண்ணி சயின்டிபிக்லாம் ப்ரூவ் போட்டது எக்கனாமிக் டைம்ஸ்ல இதெல்லாம் போடுற விஷயங்கள். ஸோ இந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இப்ப லாஸ் ஆகிற மக்களுக்கு வேற மீட்டு தேவைப்படுது, வேற கறி தேவைப்படுது. இந்த கோவிட் சமயத்தை நம்ம பயன்படுத்தி நம்ம பட்டய கிளப்பலாம் நண்பர்களே, இது தூங்குற நேரம் உள்ள இது விழுத்தியிலிருந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் குட் ஆட்டை போய் வீடு வீடு கொண்டு போய் சேர்க்கிற நேரம், இப்ப உழைச்சிங்கன்னா இப்ப விதைக்கிற நேரம், இப்ப நீங்க விதைச்சிங்கன்னா அறுவடை டயத்துல ஆன பிறகு நீங்க அறுவடையா பணத்தை அறுவடை பண்ணிட்டு இருக்கலாம், அதுவாறு பணம் வந்துகிட்டே இருக்கும். இப்ப நீங்க தூங்கிட்டீங்கன்னா அப்ப அறுவடை காலத்துல கொண்டு போய் அறுவாலை கொண்டு போய் நிப்பாட்டீங்கன்னா எதுவுமே வராது நண்பர்களே. இப்ப நீங்க விதைங்க, அடுத்த 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு அறுவடை பண்ணிட்டு இருக்கலாம், பணத்து மேல பணம் கொட்டிட்டே இருக்கும், பேங்க்ல பணம் வைக்க இடம் இருக்காது, வீட்டுல பணம் வைக்க இடம் இருக்காது, புதுசா தனியா வீடு கட்டி பணம் வைக்கணும் நண்பர்களே. சார் ஓவர் டு யூ சார்.
अब हम बात करेंगे प्रोटीन की, कि भारत देश में प्रोटीन की कमी कितनी है, अब वो हम जानेंगे। तो चलिए आज मैं आपको बताता हूं कि भारत देश में प्रोटीन की कमी कितनी ज्यादा है। ये द हिंदू का एक आर्टिकल है, उसमें ये लिखा है 80% से भी ज्यादा, 80% से भी ज्यादा लोगों को प्रोटीन की कमी मिलती है, और 10 में से 9 को प्रोटीन की डेफिशिएंसी है। उनमें से कुछ लोग आप हो सकते हैं, मैं हो सकता हूं। इतनी भारी मात्रा में अगर देखा जाए भारत देश में प्रोटीन की कमी, क्योंकि उनके ना नॉनवेज डाइट में ना वेज डाइट में वो प्रोटीन इंटेक ले पाते हैं, और इस विषय में कोई सोचता भी नहीं। तो गुड डॉट के जितनी भी चीजें आप लेंगे तो उनमें आपको प्रोटीन भी मिलेगा, साथ ही साथ विटामिन मिनरल्स भी मिलेंगे, और साथ ही साथ आप जानवर की रक्षा भी करेंगे। अब मैं बात करता हूं डेली प्रोटीन रिक्वायरमेंट की, तो कितना हमें प्रोटीन लेना चाहिए। तो आज मैं आपको डेटा शेयर करना चाहूंगा कि अगर कोई छोटा बच्चा है 4 से 8 साल का, तो उसके अंदर 19 ग्राम प्रोटीन तो जाना ही चाहिए। इसके साथ में अगर कोई बच्चा 9 से 13 की एज में है तो 34 ग्राम उसके अंदर प्रोटीन जाना ही चाहिए, और अगर कोई लड़की है 14 से 18 साल की एज ग्रुप में तो उसके अंदर 46 ग्राम प्रोटीन जाना ही चाहिए, और लड़का अगर 14 से 18 साल की उम्र का है तो 52 ग्राम उसमें जाना चाहिए। 19 से लेकर 70 प्लस तक कि अगर कोई महिला है, अगर कोई लड़की है, तो उसके अंदर 54 ग्राम प्रोटीन जाना चाहिए। यही अगर मैं पुरुषों की बात करूं तो 19 से लेकर 70 प्लस तक उनके अंदर इतना प्रोटीन जाना चाहिए। क्या आप लोगों की डाइट में इतना प्रोटीन जाता है रोजाना? ये नॉर्मल फिगर, मैं आपकी जो डाइट कहना चाह रहा हूं, मैं अलग से कोई एक्सटर्नल चीज लेने की नहीं चाह रहा हूं, जो आपके रोज खान पान की जो चीजें हैं उसके आहार के अंदर आपका प्रोटीन जा रहा है कि नहीं जा रहा है, कभी इस विषय में आपने सोचा है? अब मैं बात करूंगा कि क्या हमारा जो शरीर है वो मीट खाने के लिए बना है। तो आज मैं आपको दो चीजें बता दूं कि हमारा शरीर भी मीट खाने के लिए नहीं बना। कार्निवोरस जो होता है वो शेर होता है, और शेर के दांत आप देख सकते हैं कितने नुकीले होते हैं। ये चीज ओमनीवोरस जो जानवर होता है, जो शाकाहारी और साथ ही साथ मांसाहारी होता है, उसके भी दांत नुकीले होते हैं। और यही अगर मैं बात करूं हर्बीवोरस की, तो जो शाकाहारी होती है जैसे गाय, तो उसके दांत आप देख सकते हैं और ह्यूमन टीथ आप देख सकते हैं, दोनों कितने सिमिलर होते हैं। तो दांत भी हमें नेचर ने ऐसे नहीं दिए। यही बात अगर मैं करता हूं डाइजेस्ट सिस्टम की, तो दो डाइजेस्ट सिस्टम मैं आपके सामने रखना चाहूंगा। एक होगा जो लॉयन का है, यानी कार्निवोरस जानवर का जो मांस खाता है, और एक है जो हमारा है ह्यूमन डाइजेस्ट सिस्टम। तो मैं आज आपको बता दूं कि हमारे शरीर में अगर मीट जाता है तो 8 दिन तक आपके शरीर में रहता है। सोचिए कोई मरा हुआ जीव आपके शरीर के अंदर 8 दिन तक है। फिर अगर हम बात करते हैं शेर की, तो शेर के अंदर सिर्फ 1 दिन लगता है किसी भी मीट को डाइजेस्ट करने में। और अगर मैं बात करूं तो हमारे शरीर के अंदर इतने कोई एंजाइम्स और अगर एसिड्स वो नहीं है जितना स्ट्रांगली उसको डिस्ट्रॉय कर सके या उसको ब्रेक डाउन कर सके या डाइजेस्ट कर सके। हमारा शरीर भी मीट खाने के लिए नहीं बनाया साथियों, और यही अगर शेर खाता है तो उसको 1 दिन लगता है, क्योंकि उसके पास पावरफुल डाइजेस्टिव जूसेस है जो उसको इजीली डाइजेस्ट कर लेता है। सर ओवर टू यू। सर இப்ப நம்ம வந்து மனிதர்களுக்கு புரோட்டீனுடைய அவசியம் என்னன்னு நம்ம பார்ப்போம். புரோட்டீன் நீ எவ்வளவு புரோட்டீன் வேணும், ஏன் வேணும், புரோட்டீன் இல்லாம என்ன செய்யலாம், புரோட்டீன் ஏன் கட்டாயம் வேணும்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா புரோட்டீன் வந்து புரோட்டீன் இல்லாம மனிதனுடைய உடம்பே கட்டமைக்கப்படாது, நம்ம நல்லாவே தெரியும் உங்களுக்கு. ஸோ புரோட்டீன் இம்பார்ட்டன்ட், அவ்வளவு இம்பார்ட்டன்ட். இந்த புரோட்டீன் வந்து பாத்தீங்கன்னா சேஞ்ச், இந்த புரோட்டீன் எதுல அதிக கிடைக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சார் சேஞ்ச் கரெக்டா சார், அதாவது புரோட்டீன் குறைவு, மக்களுக்கு புரோட்டீன் குறைவு எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா 80% மக்களுக்கு வந்து புரோட்டீன் வந்து குறைவா இருக்கு, 10 பேர்ல 9 பேருக்கு வந்து புரோட்டீன் குறைவா இருக்கு நம்மளுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய பாடங்கள். மக்களுக்கு எடுத்து சொல்லணும், 80% உலக மக்களுக்கு, இந்தியன் மக்களுக்கு 80% மக்களுக்கு புரோட்டீன் குறைபாடா இருக்கு. அதுல 10 பேருக்கு 9 பேருக்கு வந்து 10ல் 9 பேருக்கு புரோட்டீன் சத்து குறையா இருக்கு. அப்ப ஒரு ஆள் மட்டும் தான் புரோட்டீன் எடுத்துக்கிறான். நீங்க பாத்தீங்கன்னா ஒரு புரோட்டீன் வந்து ஒரு மனிதனுக்கு எவ்வளவு தேவைப்படுதுன்னு பாத்தீங்கன்னா 4 வயசுல இருந்து 8 வயசுக்குள்ள குழந்தைக்கு எவ்வளவு 19 கிராம் புரோட்டீன் வந்து கட்டாயமாக எடுத்தே ஆக வேண்டும். அதே மாதிரி 13 வயசு பொண்ணுகளுக்கு பாத்தீங்கன்னா 34% கிராம் வந்து கட்டாயம் எடுத்தே ஆக வேண்டும். அதே மாதிரி 14 இருந்து 18 வயது பொண்ணுகளுக்கு பாத்தீங்கன்னா
सर वो स्लाइड चला गया सर, आगे स्लाइड पे क्या क्या है? ओके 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 ना ओके सर ए 14 வயசு 18 வயசு பசங்களுக்கு பாத்தீங்கன்னா 52% கிராம் புரோட்டீன் கட்டாயம் எடுத்தாகணும். அதே மாதிரி 19 வயசுல இருந்து 70 வயசு அதுக்கு மேல உள்ள பெண்களுக்கு கட்டாயமாக 54 கிராம் புரோட்டீன் எடுத்தே ஆக வேண்டும். அதே மாதிரி ஆண்களுக்கு 19 வயசுல இருந்து 70 வயசு அதுக்கு மேலையும் 57 கிராம் புரோட்டீன் கட்டாயமாக ஒரு நாளைக்கு கட்டாயம் எடுத்தே ஆகணும், சாப்பிட்டே ஆகணும். ஸோ இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறப்ப இவ்வளவு விஷயங்கள் இவ்வளவு புரோட்டீன் வந்து நம்ம எடுக்கிறோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. இது வந்து ரிக்குவயர்மெண்ட் ஏஜ் குரூப்பா இவ்வளவு WHO வந்து ஆராய்ச்சி பண்ணி இந்தியனுடைய ஹியூமனுக்கு இவ்வளவு புரோட்டீன் எவ்வளவு புரோட்டீன் எடுக்கணும்னு சொல்லி ரிசர்ச் பண்ணி இது அவங்க கொடுத்த ஒரு டாட்டா. இது அவங்க ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது நண்பர்களே, இது பல வருடங்கள் இதை உட்காந்து ஆராய்ச்சி பண்ணி இது எடுத்து கொடுத்த டாட்டா. நம்ம இதெல்லாம் இந்த மாதிரி டெக்னாலஜியான விஷயங்கள் எல்லாம் 10 வருஷத்துக்கு முன்னாடி 50 வருஷத்துக்கு முன்னாடி 100 வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது. ஏன்னா இப்ப சயின்ஸ் வளர்ந்ததுனால இந்த மாதிரி டாட்டாஸ் நமக்கு கிடைக்குது. இது வந்து பாருங்க இந்த அளவுக்கு வந்து புரோட்டீன் எடுக்கிறோமா கிடையாது. ஸோ சார் சேஞ்ச் கரேன் சார். இப்ப நம்ம ஏன் வந்து மீட்டு வந்து வெஜிடேரியன் மீட்டு வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றோம்னா, அதாவது கறி சாப்பிடக்கூடாது ஏன் சொல்றோம்னா, நம்மளுடைய பல்லு கார்னியவாய்ஸ் டீத் நம்மளுடைய நமக்கு அந்த மாதிரி கறி சாப்பிடக்கூடிய கறி சாப்பிட்ற அளவுக்கு நம்ம கிட்ட வந்து பல்கள் வந்து கிடையாது. புலி பார்த்தீங்கன்னா முழு வந்து கறி சாப்பிடக்கூடிய மிருகம், அது பல் எப்படி இருக்கு பாருங்க. நாய் பார்த்தீங்கன்னா கறியும் சாப்பிடும் சோறு சாப்பிடும், அதனுடைய பல் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒன்லி கறி சாப்பிட ஒன்லி ஒன்லி வெஜிடேபிள் சாப்பிடக்கூடிய பசு மாடு பல் பல் எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்ம மனிதர்கள் வந்து பழங்கள் மட்டும் சாப்பிடக்கூடிய நம்மளுடைய நேச்சுரல் பழம் மட்டும்தான் சாப்பிடணும், காய்கறிகள் பழங்கள் சாப்பிடணும், நம்மளுடைய பல் எப்படி அமைப்பு இருக்குன்னு பாருங்க. கடவுள் இப்படி தான் படைச்சிருக்காரு. இருந்தாலும் நம்ம இதெல்லாம் கேட்காம அந்த பெரிய பெரிய பல்லு பல் இல்லாமயே கறி மாதிரி உள்ள பொருள் அந்த இந்த பல்ல வச்சுட்டு அந்த பல்ல சாப்பிட்றப்ப அந்த பல் நமக்கு இருந்தா நம்ம எவ்வளவு பேர் சாப்பிடுவோம்னு நீங்களே பாருங்க, நினைச்சு பாருங்க. சார் சேஞ்ச். ஸோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் பாருங்க, உங்களுக்கு பாருங்க ஒரு டைஜஸ்டிவ் சிஸ்டம் உடைய போட்டோ உங்களுக்கு காமிக்கிறேன். மனிதர்களுடைய டைஜஸ்டிவ் சிஸ்டமுக்கும் மிருகங்களுடைய ஒரு சிங்கத்துடைய டைஜஸ்டிவ் சிஸ்டமுக்கும் என்ன எப்படி சிஸ்டம் எப்படி இருக்கு பாருங்க. மனிதர்களுடைய டைஜஸ்டிவ் சிஸ்டத்துல பாத்தீங்கன்னா நம்மளுடைய என்சைம்ஸ், சில கெமிக்கல்ஸ், சில ஹார்மோன்ஸ் அந்த கறியை டைஜஸ்ட் பண்ற அளவுக்கு நம்ம கிட்ட சுரக்காது. நம்ம உடம்புல அந்த மாதிரி இல்லவே இல்லை. ஏன்னா நம்ம வந்து ஒரு கறி சாப்பிட்ட பிறகு அதனுடைய முழு அதனுடைய சக்தி உடம்புக்கு கிடைக்கிறது 8 நாள் ஆகுமா. ஆனா அந்த அதே கறியை அந்த மிருகம் சாப்பிட்டா, மிருக மீனி சிங்கமா புளியோ கரடியோ சாப்பிட்டா ஒரே நாள்ல அது செமிச்சு சத்து அது கிடைச்சிருமா. ஸோ ஏன்னா அதுக்கு அந்த மாதிரி சிஸ்டத்தை என்சைம்ஸ் அந்த சைனவியல் ஃபுல்டுமா சொல்லக்கூடிய அந்த மொழிகால வரக்கூடிய அந்த மாதிரி எலும்பு மஞ்சள் மாதிரி இந்த மைத்திலையும் அந்த ஆல்குகால் அந்த இது வந்து என்சைம்ஸ் வந்து சுரந்து அந்த கறியை வந்து மெல்ட் பண்ணி சத்தை பிரிச்சு எடுத்துரும். ஆனா நமக்கு அந்த மாதிரி கிடையாது. ஏன்னா நம்ம அந்த மாதிரி அந்த சிஸ்டத்துல இல்லவே இல்லை. இருந்தாலும் நம்ம பாடி சிஸ்டமே நம்ம உட அமைப்பே வந்து கருதிங்கிற மாதிரி ஆண்டவனே படைக்கல இல்லை. ஆனா இருந்தாலும் அந்த நம்ம அதை வந்து உண்றோம், அது சரியில்லை. இது வந்து நம்ம கட்டாயம் நம்ம சிஸ்டம் அந்த மாதிரி இல்லைன்ற சப்போர்ட் பண்ணன்றப்ப நம்ம ஏன் அதை செய்யணும், ஏன் சாப்பிடணும்ன்றத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும் சார். சார் சேன் ஹலோ ரித்திக் ஜி சேஞ்ச் கரோ சார். எஸ் சார் எஸ் சார் ஜஸ்ட் a minute சார். நான் கேரியன் சார். अब हम जाएंगे, अब बात करेंगे गुड डॉट के प्रोडक्ट्स की, कि हमने सारी चीजें जान ली कि मीट मार्केट की क्या कंडीशन है, हमारा शरीर मीट के लिए नहीं बना है, तो उस सब का विकल्प हमारे सामने क्या आता है, अल्टरनेटिव हमारे सामने क्या आता है, और हम गुड डॉट को फ्यूचर ऑफ फूड क्यों कहते हैं. चलिए इन सभी सवालों के जवाब अब हम जानेंगे.
तो साथियों आपके बीच में है गुड डॉट का प्रोडक्ट पोर्टफोलियो, जिसके अंदर आप देख सकते हैं हमारे पास रेडी टू कुक में है वेजिटेरियन बिरयानी, पुलाव। अगर मैं बिरयानी की बात करूं साथियों, तो हैदराबादी बिरयानी के साथ टेस्ट देती है। साथ ही इसमें सारे के सारे पहले से मसाले एडेड हैं, और मसाले ऐड होने के बाद आपको सिर्फ और सिर्फ ऐसा करना है, कुकर लेना है, उसमें इसको ऐड करना है, पानी ऐड करना है, और 6 सीटी तक इंतजार करना है, और आपकी बिरयानी बन के तैयार। यही चीज अगर अचार टिक्का की मैं बात करूं तो हीट एंड हीट हमारे सामने आते हैं। हीट एंड हीट का मतलब, इसे आप चाहे तो तवे पे सेक सकते हैं, आप चाहे तो इसे माइक्रोवेव में सेक सकते हैं, आप चाहे तो इसे सीख पे सेक सकते हैं। आपको रेस्टोरेंट में जैसे अगर तंदूर मिलता है, जो बात करिए टिक्का जो मिलता है, वैसा आपको घर बैठे मिल सकता है ऐसे टेस्ट में। अब बात करते हैं सूप्स की, तो सूप्स के दो वेरियंट हमारे सामने आते हैं, एक आता है हॉट एंड सॉर, एक आता है टमाटो। दोनों में आर्टिफिशियल इंग्रेडिएंट्स नहीं डले हुए हैं, सारे के सारे नेचुरल इंग्रेडिएंट्स हैं। और अगर बात करी जाए वाटन सॉर की, तो इसके अंदर वेज बाइट्स के चंक्स डले हुए हैं। अब बात करते हैं प्रोटीस प्लस की। प्रोटीस प्लस की अगर मैं बात करूं साथियों, तो ये प्लस कैसे है, ये प्लस ऐसे है, इसके अंदर बहुत सारे विटामिन है। विटामिन की बात करूँ तो विटामिन B12, B3, जिंक, फॉलिक एसिड, ये सारी की सारी चीजें इसे प्लस बनाती है। और ये भुर्जी बना सकते हैं आप इसकी कुल्फी बना सकते हैं, बहुत सारी चीजें बना सकते हैं। अब मैं जो दूसरा नाम लेने जा रहा हूँ वो है गुड डॉट नूडल्स। नूडल्स का नाम सुनते ही बच्चों के अंदर बहुत मुस्कान आ जाती है, और हमारे माओ की सारी टेंशन फ्री कर चुका है गुड डॉट नूडल्स, क्योंकि ये बना है रिच इंग्रेडिएंट्स के साथ। रिच इंग्रेडिएंट्स के साथ साथ इसके बनाता टेस्ट में कोई कॉम्प्रोमाइज नहीं है। अगर इंग्रेडिएंट्स की मैं बात करूं तो इसके अंदर सोया, पी प्रोटीन और बात करी जाए ओट्स, ये तीनों चीजें की वजह से ये हेल्दी नूडल्स आपके सामने है, जो दुनिया में सबसे ज्यादा हेल्दी है। अब बात करी जाए प्रोटीन्स की, शिष्य गुरुदेव इसे इच्छाधारी नाश करते हैं, क्योंकि आप इसे जैसे चाहे वैसे बना सकते हैं, द मैजिक मेकर। आप चाहे तो इससे पराठे बना सकते हैं, आप चाहे तो इसके दही बड़े बना सकते हैं, आप चाहे तो इसे सब्जी में मिला सकते हैं, और आरसीएम आटे में आप अगर आप इसको बनाए पीस कर ऐड कर दें आटे में, और आपको पर रोटी में 12 ग्राम प्रोटीन आपको मिलेगा। अब बात करते हैं वेज बाइट्स की, तो वेज बाइट हमारा अगर बात करी जाए सबसे फर्स्ट प्रोडक्ट था आप सभी के बीच में, और अगर बात करी जाए मटन का रिप्लेसमेंट, इससे आप बहुत सारी सब्जियां बना सकते हैं, आप उसका कीमा पाव बना सकते हैं, और इसको बनाने में किसी भी जानवर को मारा नहीं गया है, क्रुएल्टी फ्री प्रोडक्ट आपके सामने। और अब मैं सुपर हीरो की बात करने जा रहा हूँ, गुड सेफ, जो कोरोना में सुपर हीरो की तरह काम है, जिसके अंदर कोरोना का किट बोला जा रहा है इसका, क्योंकि इसके अंदर सारी की सारी चीजें हैं जो कोरोना के किट में है, मेडिसिन में है, डॉक्टर्स जो प्रिस्क्राइब कर रहे हैं, भले वो विटामिन सी हो, भले वो विटामिन D3 हो, और वो भली विटामिन B12, ये सारी की सारी चीजें आपको एक गुड सिप में मिलती है। ओवर टू यू सर। सर நண்பர்களே, இப்ப குட் டாட் வந்து எவ்வளவு அற்புதமான பொருட்கள் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு, 10 ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருக்கு, 10 ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் இருக்கு, எல்லா வகையான டேஸ்ட் தரக்கூடிய ஃபுட் நம்ம கிட்ட இருக்கு, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இந்தியாவிலேயே ஃபேமஸ் பிரியாணி ஹைதராபாத் பிரியாணி, நீங்க உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஹைதராபாத்ல மீட்டிங் ஆர்சி மீட்டிங்ல வந்து நீங்க சாப்பிட்டுருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இந்தியாவிலே பெரிய ஹைதராபாத் பிரியாணியுடைய டேஸ்ட் என்ன டேஸ்ட்டுக்கு அந்த டேஸ்ட்ல வந்து நாங்கள் இந்த நம்ம பிரியாணி வந்து நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அதில் உள்ள சேம் மசாலா சேம் டேஸ்ட் நாங்கள் இதில் வந்து கொடுத்துருக்கோம். அதெல்லாம் வந்து நீங்க இது வந்து அப்படி இன்சிடென்டா நீங்க செஞ்சு சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்டா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்க எப்படி வேணாலும் நீங்க காய்கறி மாதிரி செய்யலாம், மற்ற ஒவ்வொரு ரேஞ்ச் ஆஃப் ஒவ்வொரு ப்ராடக்ட் சூப்ல இருக்கு, சூப் இருக்கு, அவ்வளவு அருமையான சூப்ஸ் இருக்கு, நிறைய பொருள் இருக்கு. இந்த எல்லா பொருளையுமே வந்து நீங்க எப்படி செய்யறீங்கன்னு சொல்லி அதுக்கு தனியா ஒரு செக்ஷன்ல உங்களுக்கு எப்படி செய்ய ப்ரிப்பரேஷன் மெத்தட்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் எப்படி செய்யறதுன்னு சொல்லி எல்லாம் நல்லா தெரியும். எல்லாமே இதுல பல வகையில நீங்க அதாவது காய் மாதிரி செய்யக்கூடிய காய் ஆசன் சாப்பிடலாம், சூப் மாதிரி சூப் ஆசன் சாப்பிடலாம், பிரியாணி மாதிரி ஃபுட் ஆசன் சாப்பிடலாம், இந்த மாதிரி பல வகையில எல்லா தரப்பட்ட டேஸ்ட்டுக்கும் தேவைகளுக்கும் ஏற்ற மாதிரி நம்ம ப்ரொடக்ட்ஸ் கொடுத்துருக்கோம். அதனால இதை வந்து நீங்க தாராளமா இதனுடைய டேஸ்ட்டை நீங்க அனுபவிக்கலாம், நீங்க வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லலாம். சார் சார் अब हम बात करेंगे वेज बाइट्स की। अगर मैं वेज बाइट की बात करूं तो 100% वेजिटेरियन है, और इसे बनाना बहुत ही आसान है। और आपको मैं बता दूं इसका जो अंदर मेन की इंग्रेडिएंट्स है वो इंग्रेडिएंट्स कौन कौन से हैं। इंग्रेडिएंट्स हैं पी प्रोटीन, सोया प्रोटीन, किनोवा, फ्लैक्स सीड, इन सबका मिक्सचर से बना है हमारा वेज बाइट।
और इसी के साथ अगर मैं बात करूं तो इसके अंदर प्रोटीन की मात्रा नॉनवेज खाने से भी ज्यादा है और वेज खाने से भी ज्यादा है। अगर मैं बात करूं 100 ग्राम की, तो 100 ग्राम के अंदर अगर मैं मटन की बात करता हूं, तो मटन के अंदर 16 ग्राम ही प्रोटीन आपको मिलता है, चिकन के अंदर 17.4 ग्राम मिलता है, बीफ के अंदर आपको 20 ग्राम मिलता है, फिश के अंदर भी आपको सिर्फ और सिर्फ 20 ग्राम मिलता है। पर वेज में जो खाने के लिए मिला बना है, साथ ही वो खाने के लिए बना है, बाकी सारी चीजें जितनी भी मैंने अभी आपके सामने कंपेयर करी है वो सारे एनिमल है जो जीने के लिए है, पर वेजिटेबल प्लांट बेस्ड होते हुए और वो खाने के लिए बनाए, उसके अंदर 24.5 ग्राम प्रोटीन आपको मिलता है जो कहीं ज्यादा है इनसे। और इस समय में हमें जितना हो सके प्रोटीन हमारी डाइट में लेना चाहिए। साथियों, मैं प्रोटीन के साथ साथ दूसरी चीजों से भी कंपेयर करना चाहूंगा। अगर मैं कैलोरीज की भी बात करता हूँ, तो मटन के अंदर भी 282 कैलोरीज है, चिकन के अंदर 239 है, फिश के अंदर 185 है, बीफ के अंदर 254, पॉर्क के अंदर 263, पर वेज बेड के अंदर आपको मिलती है 176 कैलोरी, सिर्फ और सिर्फ 176। कितनी ज्यादा कम है, जो हमें मोटापे से भी बचाती है। कोलेस्ट्रॉल की अगर मैं बात करता हूँ, दो प्रकार के कोलेस्ट्रॉल होते हैं, गुड और बैड। बैड की अगर मैं बात करूँ तो वो नसों में जम जाता है और खून का बहाव रोक देता है, और वो धीरे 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 आपकी नसों में जमता है और आपको पता भी नहीं पड़ता कि आपकी कोई नस ब्लॉकेज हो गई है, जिससे आपका ब्रेन स्ट्रोक होना, हार्ट स्ट्रोक होना जैसी बीमारियां हो जाती है। पर वेज बेड में आपको जीरो कोलेस्ट्रॉल मिलता है। इसी के साथ कैल्शियम की अगर मैं बात करूं, तो कैल्शियम आपको सब में देखिए 2 डिजिट का दिखेगा, 17, 15, 20, 18, 19, पर वेज बेड में आपको 101 मिलेगा, 100 से भी ज्यादा आपको मिलता है कैल्शियम। साथियों, इन जानवरों की अगर मैं बात करूं, तो इन जानवर सिर्फ बेजुबान है, ये मेरी तरह देख सकते हैं, सुन सकते हैं, और इन जानवरों बेचारों को ये भी नहीं पता होगा कि इनका भी, चिकन को भी चिकन कहा जाता है ये भी नहीं पता होगा, फिश को भी फिश कहा जाता होगा ये भी उन्हें नहीं पता होगा। तो साथियों, हम इसे सिर्फ इसलिए मार दें क्योंकि मुझे एक टेस्ट मिलता है, ये बहुत ज्यादा गलत होगा। फैट की अगर मैं बात करूं, तो फैट भी आपको कम मिलता है वेज बाइट में। सर, ओवर टू यू सर। सर नंबर इप பாருங்கனா 100 கிராம் வெஜ் பைட்ல, வெஜ் பைட்ல நீங்க எப்படி வேணாலும் செய்யலாம். இந்த வெஜ் பைட்ல என்ன இப்ப என்ன புரோட்டீன் வந்து பாத்தீங்கன்னா 100% வெஜிடேரியன் புரோட்டீன் இருக்கு, 100% சோயா புரோட்டீன்ல இருந்து மற்ற சில சில தாவரங்களில் எடுத்து தரக்கூடிய 100% வெஜிடேரியன் புரோட்டீன் தான் இதுல இருக்கு. இதனால உடம்புக்கு எந்த கெடுதலும் கிடையாது, செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப வேகமா செய்யலாம், அவ்வளவு அற்புதமான டேஸ்ட் இருக்கும். இது செஞ்சு நீங்க சாப்பிட்டதே அதனுடைய அருமை என்னன்னு தெரியும், அவ்வளவு அருமை அற்புதமான பொருள், அவ்வளவு சேல்ஸ் நம்பர் ஒன் பொசிஷன்ல கூடிய பொருள் சேஞ்ச் சார். ஸோ இந்த மாதிரி குட் ஹார்ட் ப்ராடக்ட் வெஜ் பைட்ஸ் வந்து அவ்வளவு அருமையா இருக்கும், அவ்வளவு சூப்பரான பொருள், வெஜிடேரியன்ல பண்ணக்கூடியது, 100% தாவரங்கள்ல இருந்து எடுத்த வெஜிடேரியன்ல செஞ்ச பொருள் தான் வெஜிடேரியன் பைட்ஸ் சார். சேஞ்ச் கண்ணா ஸ்லைட், 100 கிராம் குட் ஹார்ட்ஸ் உடைய வெஜிடேரியன் பைட்ஸ் சாப்பிட்டீங்கன்னா இதுல அதுக்கு ஈக்குவலா எவ்வளவு ப்ரோட்டீன் பாத்தீங்கன்னா, மட்டன்ல பாத்தீங்கன்னா 16.6 கிராம் ப்ரோட்டீன் இருக்கு, சிக்கன்ல பாத்தீங்கன்னா 17.4 கிராம் ப்ரோட்டீன் இருக்கு, ஃபிஷ்ல பாத்தீங்கன்னா 20 கிராம் ப்ரோட்டீன் இருக்கு, பீஃப்ல பாத்தீங்கன்னா 20 கிராம் ப்ரோட்டீன் இருக்கு. ஆனா எந்த மிருகங்களையும் கொல்லாம, எந்த மிருகங்களை வைரஸை வரவிடாம, எந்த தொந்தரவும் இல்லாம, எந்த உயிரையும் பாதிக்காம, நான் ஈஸியா டைஜஸ்ட் ஆகக்கூடிய சிம்பிளான வேகமாக எப்பயும் கடையில இருந்து வாங்கி நமக்கு யூஸ் பண்ணக்கூடிய குட் ஹார்ட்ல பைட்ஸ்ல, வெஜிடேரியன் பைட்ஸ்ல 100 கிராம்ல 24.5 கிராம் ப்ரோட்டீன் இருக்கு நண்பர்களே. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சாதாரண வெஜிடேரியன் ப்ரோட்டீன்ல இவ்வளவு 24.5 கிராம் ப்ரோட்டீன் இருக்கு. மற்ற மிருகங்களை கொன்று அதை பிடிச்சி செஞ்சு வதச்சு அதை பண்ணி அதனால வைரஸும் வந்து நோய்கள் வந்து நம்ம எல்லாம் இவ்வளவு முன்னாடி மேலாம் படிச்சிருக்கோம் பார்த்தோம். ஸோ அதெல்லாம் திருப்பி சொல்ல அவசியம் கிடையாது. ஸோ இவ்வளவு டிஃபரெண்ட் ஹை ப்ரோட்டீன் உள்ள ப்ரோடக்ட் நண்பர்களே, வெஜிடேரியன் பைட்ஸ் சார் சேஞ்ச். ஸோ இந்த மாதிரி நம்ம அடுத்து மற்ற சில பொருட்களுக்கு நம்ம கம்பேர் பண்ற பாத்தீங்கன்னா, நீங்க வெஜிடேரியன் பைட்ஸ்ல மற்ற எல்லா மிருகங்கள் அதாவது மட்டன், சிக்கன், ஃபிஷ், பீஃப், போர்க் இது நாளையும் பண்றப்ப வந்து நம்ம பார்த்தோம் அதிக ப்ரோட்டீன் இருக்கு வெஜ் பைட்ஸ். அதே மாதிரி கலரிசி பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியான கலரிசி உள்ள பொருள் பாத்தீங்கன்னா 176 கலரிசி தான் இருக்கு வெஜிடேரியன் பைட்ஸ்ல. மற்ற எல்லாத்துலயுமே வந்து கேலரிஸ் அதிகம் நம்மளே. ஒரு ஒரு கேலரிஸ் நீங்க பர்ன் பண்றதுக்கு குறைஞ்சது 400 மீட்டர் நடக்கணும். ஒரு கேலரிஸ் பர்ன் பண்றதுக்கு எவ்வளவு நடக்கணும், 400 மீட்டர் நடக்கணும், நடந்தா ஒரு கலரிஸ் குறையும். இது வந்து நான் சொல்றேன், அவர் சார் சொல்லல. ஸோ
252 கலரிஸ் இருந்தா எவ்வளவு தூரம் நடக்கன்னு பாத்துங்க. சிக்கன் சாப்பிட்டீங்கன்னா 100 கிராம் சாப்பிட்றப்ப 239 கிராம் கலரிஸ் இருக்கு. இந்த மாதிரி பாக்குறப்ப உங்களுக்கு கம்மியான கலரிஸ் இருக்கிறது நம்ம வெஜ் பைட்ஸ், வீகன் பைட்ஸ். அதே மாதிரி கொலஸ்ட்ரால், கொலஸ்ட்ரால் பாத்தீங்கன்னா 2 கொலஸ்ட்ரால் இருக்கு, ஒரு குட் கொலஸ்ட்ரால், பேட் கொலஸ்ட்ரால் இருக்கு. சோ அந்த பேட் கொலஸ்ட்ரால் என்ன செய்யுது பாத்தீங்கன்னா, போய் ரத்த நாளங்கள்ல போய் அடைப்பு ஏற்படுத்தி பிளட் சர்க்குலேஷன் இல்லாம ஹார்ட்ல வந்து ஹார்ட் உடைய ஃபெயிலியாருக்கு முக்கிய காரணமா இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஃபேட் வந்து இதுல வந்து இல்லவே இல்லை. ஆனா மற்ற எல்லா பொருளையுமே வந்து ஃபேட் இருக்கு. மட்டன்ல பாத்தீங்கன்னா அதிகமா ஃபேட் இருக்கு, சிக்கன்ல 82% இருக்கு, ஃபிஷ்ல 52% இருக்கு, பீஃப்ல 90% இருக்கு, ஃபோர்க்லையும் அதிகமா இருக்கு. ஸோ ஃபிஷ்ல மட்டும்தான் கொஞ்சம் கம்மியா இருக்கு, மற்ற எல்லாமே 0% இருக்கு வந்து வெஜிடேபிள் பீட். கால்சியம் பாத்தீங்கன்னா மற்ற எல்லாத்தையும் எல்லா மட்டன்லயும் சிக்கன்லயும் ஃபிஷ்லயும் பீஃப்லயும் ஃபோர்க்லயும் 2 digitலே இருக்கு, 2 digital கூட 20 கிலோ இருக்கு. ஆனா 3 digitல உள்ள பொருள் கால்சியம் வந்து நம்ம குட் ஆட்ல இருக்கு. அதே மாதிரி டயட்ரி வெஜிடேரியன் டயட்ரி ஃபைபர்ல வந்து எந்த இறைச்சியிலையும் ஃபைபர் கிடையாது. ஆனா வெஜிடேரியன் பைட்ஸ்ல 10.5 கிராம் ஃபைபர் இருக்கு. ஸோ ஓவரால் நல்ல ஃபேட் வந்து பாத்தீங்கன்னா மற்ற எல்லாத்தையும் காட்டிலும் 4.9 நம்மகிட்ட வந்து குட் ஃபேட் கூட இதுல இருக்கு. ஸோ அதே மாதிரி டோட்டல் ஃபேட் எல்லாமே சேர்ந்து மொத்த ஃபேட் எல்லாம் சேர்ந்து செய்யறப்ப ரொம்ப நம்மகிட்ட வந்து ரொம்ப கம்மியான ஃபேட் தான் இருக்கு, மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம் இருக்கு. சார் अब हम बात करेंगे कि क्या क्या बेनिफिट्स हैं वेज बाइट के. तो वेज बाइट के अगर हम स्टार्टिंग से देखते हैं कि हाई इन प्रोटीन है, कोलेस्ट्रॉल इसमें 0 है, डाइट्री फाइबर इसमें फ्लैक्स सीड की वजह से आ जाता है, अलसी की बीज की वजह से इसके अंदर डाइट्री फाइबर आ जाता है जो हमारा डाइजेशन सिस्टम इंप्रूव करता है. चौथा अगर मैं पॉइंट करूं तो गुड डॉट के कंसेप्ट की अगर बात करी जाए तो इसी वजह से आपके सामने बीच में आया है और यही हमारा विजन मिशन रहा है, वो है क्रुएल्टी फ्री. नो क्रुएल्टी इसके अंदर है, यानी किसी भी जानवर को हार्म नहीं करा गया है बनाने में. और बात करी जाए तो कॉस्ट इफेक्टिव भी आपके सामने है और किसी भी प्रकार के एंटीबायोटिक इसमें नहीं डाले गए, हार्मोनल चेंजेस नहीं करे गए. கொலஸ்ட்ரால் கிடையாது, ஹை ஃபைபர் இருக்கு, டயட்ரி ஃபைபர் இருக்கு. ஸோ எந்த விதமான கெடுதலான எதிர்பொருள் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி காஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மற்றதை ஒரு இன்னைக்கு ஒரு விலை கறி எவ்வளவு சார், ஒரு விலை கறி 1000 ரூபா, எங்க ஊர்ல தேனியில 1000 ரூபா ஒரு விலை கறி, மட்டுமே உங்க ஊர்ல எவ்வளவுன்னு தெரியல பாத்துங்க. ஸோ இது இது வந்து வெஜிடேரியன் பைட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீஃப், ரொம்ப விலை கம்மி. ஸோ இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஹார்மோன்ஸுக்கு எந்த கெடுதலும் கிடையாது, என்ன ஆன்டிபயோட்டிக்ஸுக்கு எதுவுமே இதுல வந்து நம்ம எடுக்கிற அவசியம் கிடையாது, ஏன்னா ஹார்மோன்ஸு கண்ட்ரோல் பண்ணது. இந்த மாதிரி பல வகையில பெனிஃபிட் உள்ள ஒரு பொருள் தான் குட் ஆட் ப்ரொடக்ட். ஸோ இதை நீங்க தைரியமா தாராளமா சாப்பிடலாம், அடுத்தவங்ககிட்ட சொல்லலாம். சார் சார் ஹலோ சொல்லு சார். சார் சொல்லுங்க. முடிச்சிட்டாரா? நான் முடிச்சிட்டேன், அவர் சொன்னது பேசி முடிச்சிட்டேன். அவர் இல்ல, வெளியே போயிட்டாரு. வெளியே போயிட்டாரா? அவர் கம்ப்ளீட் பண்ணி போறாரா, பாதியில் போறாரு? கம்ப்ளீட் பண்ணிட்டு போல, முடிக்கவே இல்லை. அவரு வெளியே போயிட்டாரு, அவர் டைம் ஆச்சுன்னு டக்குன்னு போயிடுவார். जितने भी विटामिन है वो सारे के सारे कोरोना काल में बहुत ज्यादा महत्वपूर्ण थे. और अगर मैं जितने भी विटामिन आपको बताने वाला हूँ वो सारे के सारे विटामिन आप खुद देख सकेंगे कि डॉक्टर्स ने प्रिस्क्राइब कर रखे हैं. अगर कोविड के अंदर अगर ये आर्टिकल है, एक यूएस के डॉक्टर ने लिखा है, इसमें लिखा गया है हाई डोज ऑफ विटामिन सी लिंक टू फास्ट रिकवरी इन कोविड-19 पेशेंट. तो आप देख सकते हैं विटामिन सी डॉक्टर ने खुद ने लिखा है कि फास्ट रिकवरी कर रहा है कोविड के अंदर. तो ये आपको गुड चिप के अंदर मिलता है. साथियों मार्केट में मिलने वाली कैप्सूल कितने की है,
1000 रुपए की मिलती है विटामिन सी की और गुटसिप आपको 15 रुपए का ही मिलता है सिर्फ। पर कॉस्ट की अगर मैं टैबलेट की बात करूं तो 16.60 निकलती है उसकी। इसी के तौर पर विटामिन D3 की अगर हम बात करें तो विटामिन D3 एक सप्लीमेंट है। अगर एल्डरली जितने पेशेंट है, हमारे बूढ़े बुजुर्ग जितने भी लोग हैं उनकी बात करें, जो वीकनेस आना, तो वीकनेस का एक ही इलाज होता है विटामिन D3। तो D3 का इलाज क्या है, तो आपकी दवाइयां, तो एक विटामिन D3 भी आपको मिलता है गुटसिप के अंदर। और विटामिन D3 की अगर मार्केट रेट की बात करी जाए तो 2744 है और गुटसिप की सिर्फ 15 रुपए। आपको विटामिन सी भी मिल रहा है, विटामिन D3 भी मिल रहा है एक छोटे से पैकेट में। अब बात करते हैं विटामिन B12 की। B12 की कमी से आपकी इम्यूनिटी वीक हो जाती है साथियों। ये भी कोविड के अंदर लिखा गया है, कोविड का एक आर्टिकल जो लिखता है वर्ल्ड WHO, उसके अंदर लिखा गया है कि विटामिन B12 की डेफिशिएंसी से आपकी इम्यूनिटी वीक होती है। और B12 की गोली मिलती है मार्केट में 5223 पर। DP आप व्हाट्सएप की देख सकते हैं सिर्फ 100 से 15 रुपए। कितना ज्यादा आपको तीनों चीजों का कॉम्बिनेशन मिलता है। इन तीनों के अलावा आपको जिंक भी मिलता है, जिंक भी डॉक्टर प्रिस्क्राइब कर रहे हैं और उसकी रेट कितनी है मार्केट में 1729 रुपए और गुटसिप की से 15। और आप बहुत सारी चीजें बना सकते हैं गुटसिप की और ये सारी की सारी पौष्टिक चीजें बनता है और ये सारी की सारी चीजें आपको आपके किचन में अवेलेबल है। अदरक, नींबू, तुलसी, काली मिर्ची, लौंग, एलोवेरा, आंवला, ये सारे के सारे जितने भी पदार्थ हैं आप खुद आपके घर में देखते हैं, उन्हीं चीजों का मिक्सर बनके आपके सामने आता है। साथ ही मार्केट में जितनी भी अगर दूसरे प्रोडक्ट मिलते हैं, अगर मैं बात करें ड्रिंक्स मिलती हैं, ना जाने कौन कौन से फ्लेवर है, ऑरेंज, पाइनएप्पल, इन सब का सिर्फ एसेंस डाला जाता है उसमें, यानी कि सिर्फ खुशबू। पर आप व्हाट्सएप के इंग्रेडिएंट्स का भी पीछे देखेंगे तो आपको ये सारे इंग्रेडिएंट दिखेंगे और यही सारे इंग्रेडिएंट्स इस वजह से इसके अंदर विटामिन और मिनरल्स है जो सबसे ज्यादा नेसेसरी है। इसी के साथ मैं ये मीटिंग यही समाप्त करता हूँ साथियों। मैं उम्मीद करता हूँ आप सभी ने नई चीजें जानी होंगी गुटसिप के बारे में भी, वेज बाइट के बारे में भी और कि कितना ज्यादा महत्वपूर्ण है गुटसिप। मैं खुद रोज 2 बार पीता हूँ साथियों गुटसिप और जब मीटिंग स्टार्ट होती है तब भी मैं गुटसिप पीता हूँ, ये एनर्जी बना के रखता है। इसी के साथ जय RCM साथियों। सर ओवर टू यू। हेलो सर, पोस्ट ऋतिक जी, ऋतिक जी व्हाट हैपेंड ऋतिक जी, इंटरनेट प्रॉब्लम। ஓகே ஓகே சார், இப்போ வந்து குட்ஸ் வந்து
சார் உங்க வாய்ஸ் பிரேக் ஆகுது சார், வாய்ஸ் பிரேக். சூப்பரான 15 ரூபாய்க்கு சூப்பரான விட்டமின் பி12 இருக்கு. சோ இது வந்து மார்க்கெட்டுக்கு டாக்டர்ஸ் சொல்லிருக்காங்க எவ்வளவு அதிகமா விட்டமின் சி எடுத்து ப்ரூஃப் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி பி12 வந்து மார்க்கெட்ல ரொம்ப காஸ்ட்லி, அதுல 5,000 ரூபாய் 6,000 ரூபாய் 2,000 ரூபாய் வரைக்கும் எந்த மெடிசன்ஸ் கிடையாது மார்க்கெட்ல. இது 15 ரூபாய்க்கு கிடைக்குது நண்பர்களே, 27 கிராம். இது எடுத்து அவங்களுக்கு எனர்ஜி கிடைக்கும், நல்லா ஸ்ட்ராங்கா இருப்பீங்க. நான் கூட மீட்டிங் வரப்ப வந்து டெய்லி இது ஒரு குட் ஷிப் நான் குடிச்சுட்டே வரேன், நல்லா எனர்ஜியா பேசுறேன். நீங்களும் குட் ஷிப் குடிங்க, எனர்ஜியா இருங்க, அடுத்தவங்க குடிக்க வைங்க. தேங்க்யூ, நன்றி சார், நன்றி. தேங்க்யூ, தேங்க்யூ வெரி மச் மை டியர் ரித்திக் சோனிஜி, தேங்க்யூ சார். நல்ல ஒரு கிளாஸ், தேங்க்யூ சோ மச் சார், தேங்க்யூ சோ மச் சார், தேங்க்யூ சார், தேங்க்யூ, தேங்க்யூ வெரி மச். வி நீட் யுவர் சர்வீஸ் ஆஃபன் சார், தேங்க்யூ வெரி மச் சார. டெஃபினெட்லி, டெஃபினெட்லி, டெஃபினெட்லி. ஓகே சார், ஓகே, தேங்க்யூ வெரி மச். நல்ல ஒரு கிளாஸ் கொடுங்க சார் ரித்திக் சோனிஜி. வாழ்த்துக்கள், ஆல் தி பெஸ்ட். வணக்கம் சார், அனைத்து நீடுகளுக்கும் மதிய வணக்கம். நம்ம வந்து நம்மளுடைய சீஃப் கெஸ்ட் ராம்ராசா இருக்கோம். இன்னைக்கு ஸ்பெஷல் கெஸ்ட் நம்ம முரளிதரன் சாரும் உள்ள இருக்காரு. நான் கருத்தை செஞ்சவனே அப்படின்னாவே முரளிதரன் சார் தான். இருந்தாலும் நம்மளை வந்து முரளிதரன் சார் இருக்கிறதுனால நம்மளுடைய அனுபவ விஷயங்களை வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணணும். அது போக நம்ம ஈஸ்வரன் சார் வந்து உங்களுக்கு ஒரு 3 ஸ்லைடர் போட்டு இதை எப்படி ப்ரொமோட் பண்றதுன்னு சொல்ல வந்திருக்காரு. இப்போ அனுபவ ரீதி அப்படின்றப்ப வந்து நம்ம வந்து மார்க்கெட்டிங் அப்படி உள்ள நுழையிறப்ப ஆரம்பத்துல நம்ம சொன்ன மாதிரி தான் நம்ம இந்த உரங்களை வந்து நம்ம எப்படி ஃபோக்கஸ் பண்ணி சேலை உள்ள கொண்டு வரணும் அப்படின்றது வந்து நம்ம இன்னைக்கு இருக்க சுச்சுவேஷன்ல விவசாய நிலங்கள் வந்து நிறைய வந்து இப்ப விவசாயத்துக்குள்ள மாறிக்கிருக்காங்க. அப்ப விவசாயத்துக்குள்ள வர்றதுக்கு இன்னைக்கு ஆர்கானிக் ஃபார்மிங் தான் அதிகமா இருக்கு. இப்ப ஆர்கானிக் ஃபார்மிங் உள்ள வர்றவங்களுக்கு நம்ம கருதி செஞ்சவனை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த விதப்பு, அதாவது அசோஸ்பைரலா இருக்கட்டும், சூடமோனாஸா இருக்கட்டும், அது போக இந்த பக்கம் மாட்டுச்சாணமா இருக்கட்டும், ஆட்டுச்சாணமா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து இருந்தாலும் மேல நம்ம வந்து நம்ம கருதை செஞ்சவனையை பயன்படுத்துறதுனால என்னென்ன விளை நிறைய ஓகே சார், ஓகே சார், ஓகே சார். ஏன்னா கருதை செஞ்சவனி ஆரம்பத்தில் நாங்கள் சொன்ன விஷயம் தான், தேனி மாவட்டத்தில் வந்து கருதை செஞ்சவனி எடுக்கிறப்ப யாருமே வந்து இதை டச் ஆகலை, ஆனால் நாங்கள் எடுத்தோம். அப்போ கருதை செஞ்சவனி எடுத்த வயலுக்கும் மற்ற வயலுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றப்ப கருதை செஞ்சவனி எடுத்த வயலில் வந்து அந்த மண்ணோட தன்மை வந்து புது புது தன்மையாக இருந்துச்சு. அது போக அந்த மண்ணில் இருக்கிற சல்லி வேர்கள் வந்து அதிகமாக இருந்துச்சு அந்த செடிக்கு. அப்போ என்ன காரணம் அப்படின்னு பார்க்கையில அந்த கருதை செஞ்சவனி உபயோகப்படுத்தின அந்த இடத்துல வந்து மண்ணோட தன்மையை வந்து மாற்றி கொடுத்துக்கு மண் வந்து லூஸ்னஸ். ஏன்னா இந்த மண்புழு செய்யக்கூடிய வேலையை வந்து இந்த கருதை செஞ்சவனி பண்ணி கொடுத்துருக்கு. அப்போ அதனால வந்து சல்லி வேர்கள் அதிகமாகிச்சு. இப்போ சல்லி வேர்கள் அதிகமாகிறதுனால என்ன பலன் அப்படின்னா ஆணி வேறுன்றது வந்து அது வேரோட்டது வந்து நீரோட்டத்துக்கு மட்டும்தான் ஆணி வேறு, ஆனால் சல்லி வேறு மட்டும்தான் நமக்கு முழுமையான இறை நம்ம உணவை சேகரித்து நமக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ அந்த விஷயம் இருக்கிறதுனால அந்த செடிக்கு தேவையான ஊட்டம் வந்து முழுமையாக கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. அது ஒன்று. அது போக நம்ம கருதை செஞ்சவனி 1 நம்பர் 2 நம்பர் 3 நம்பர் இதெல்லாம் வந்து என்னன்னா முழுக்க முழுக்க வந்து ட்ரீட்மெண்ட்டு தான், சிகிச்சை மட்டும்தான் ஒழிஞ்சு மற்றபடி இது வந்து முழுசு இது இல்லை. இது வந்து என்னன்னா இலைகளை வந்து இலையில இருக்கக்கூடிய கழிவுகளை சுத்தம் பண்ணி இலைக்கு தேவையான ஊட்டச்சத்தை கொடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்டாக தான் நமக்கு கருதை செஞ்சு 1, 2 நம்பர் 3 நம்பர் 4 நம்பர். 3 நம்பரை பொறுத்தவரையும் பூவுக்கான ட்ரீட்மெண்ட்டு, 4 நம்பர் பிஞ்சுக்கான ட்ரீட்மெண்ட்டு. இந்த ட்ரீட்மெண்ட்டை பண்ணுறதுனால என்னென்ன விளைவுகள் என்ன, அதில் இருக்க சின்ன இளைஞர்கள் சுத்தங்களை சுத்தம் பண்ணி அதை சரியான முறையில் நம்ம ஈடு எடுத்து கொடுக்குறது கருதை செஞ்சு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணிக்கிருக்கு. ஏன்னா இந்த விஷயங்களை வந்து நம்ம எந்த அளவுக்கு உணர்ந்திருக்கோம் அப்படின்னா இதை வந்து ப்ரொமோட் பண்ணுற விஷயத்தை பொறுத்தா இருக்கு. நம்ம நிறைய பேர் வந்து கருதை செஞ்சவனையை வந்து முழுமையாக வந்து ப்ரொமோட் பண்ணுறதே கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது நிறைய பேர் ஆரம்பத்தில் நான் சொன்னதே யூனிஃபார்மா இருக்கும் ஆர்சிஎம் சிஸ்டத்துக்குள்ள இருக்கும் அப்படின்னா அந்த சிஸ்டத்துக்குள்ள இருக்கிறவங்களுக்கு இந்த விஷயங்கள் தெரியாம நம்ம சிஸ்டத்துக்குள்ள இருக்குது பிரயோசனம். ஒரு பொருளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை ப்ரொமோட் பண்றப்ப மட்டும்தான் அதை சக்சஸ்ன்ற இடத்துக்குள்ள நம்ம போக முடியும். ஏன்னா அந்த விஷயம் அது படிச்சிருக்கோம் படிக்கல அது அதுக்கடுத்த விஷயம். ஏன்னா படிச்சவங்க மாதிரி பேசட்டும், நீங்க உங்களுக்கு தகுந்த பாணியில அது என்ன நிறைய கவனம் செலுத்தி இதை யாருகிட்ட கொண்டு போய் சேர்த்தா இந்த விஷயத்த சொன்னா இது ரீச் ஆகும். ஏன்னா கருதை செஞ்சவனையை பொறுத்த வரைக்கும் ப்ரொமோட் பண்ற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா உங்க மண்ணையும் மண்ணுடைய வளத்தையும் காக்குறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு ப்ரொடக்ட்,
கருதை சஞ்சீவனி, அது இல்லாம மண்புழுக்களை அதிகப்படுத்துறதுக்கு பயன்படுது, அது இல்லாம இந்த மண் தன் மண்ணுடைய கன்னித்தன்மையை மிகவும் பாதுகாக்கிறதுக்கு கருதை சஞ்சீவனி வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டா இருக்கு. அதோ சாயல் கெழுத்து உள்ள இருக்கு. அப்ப மண்ணோட தன்மை மாறுறப்ப மட்டும்தான் எல்லா விஷயமும் நமக்குள்ள வந்து இதாகும். ஏன்னா மண்ணோட தன்மை மாறாம எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நம்ம ஒரு கென்ன ஒரு கண்ணாடி இருக்குன்னா, அந்த கண்ணாடியில இருக்க பாதரசம் அழிஞ்சு போன பிறகு அதை திரும்பி பாருங்க, அந்த கண்ணாடி கண்டிப்பா வந்து உங்களோட முகத்தை காட்டாது, உங்க முகத்தை காமிக்கவே முடியாது. அது மாதிரி மண்ணுள்ள இருக்க கார்பன் வந்து இழந்துட்டமாக, மண்ணுல இருக்க சத்துக்கள் இழந்த பிறகு நீங்க என்ன உரம் போட்டாலும் என்னதான் என்பிக்கை கொடுத்தாலுமே அந்த முழுமையான சத்துக்கள் இல்லாதனால நீங்க கண்டிப்பான முறையில் ஈல்டு எடுக்க முடியாது. அப்ப அந்த அந்த விவசாய நிலத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் நம்ம வந்து வெளியில போட்டு தான் அதை பயன்படுத்தி தான் கொண்டு வரணும். அப்ப நம்ம கருதை சஞ்சீவனியை பயன்படுத்தினாலும் என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம கருதை சஞ்சீவனி ஆரம்பத்துல இருந்து கொடுக்கறதுனால அந்த மண்ணோட கன்னித்தன்மையும் பாதுகாப்பது, கார்பன் தன்மையும் வந்து எப்பயுமே தக்க வச்சுக்கிறது. இதனால நான் வந்து கார்பன் தன்மை வந்து எப்பயுமே இருக்கிறதுனால நைட்ரஜனுடைய சம அளவை சமநிலையை சரி பண்ணிக்கே இருக்கு. இப்போ ஒரு செடிக்கு வந்து நைட்ரஜன் வந்து 52% வேணும்னா கண்டிப்பா ஒரு வெளியிருந்து நம்ம கொடுக்குறப்ப 46% தான் நம்ம வந்து நைட்ரஜன் யூரியாலேருந்து கிடைக்குது. மீதி இருக்க 6% எங்கிருந்து கிடைக்கும், மண்ணுக்குள்ளேருந்து எடுத்து கொடுக்கணும். அந்த எடுத்து கொடுக்குற சக்தி வந்து மண்ணுக்கு இருந்தா மட்டும்தான் முழுமையா நமக்கு இது பண்ண முடியும். அந்த வேலையை வந்து கருதை சஞ்சீவனி நிறைய பண்ணிக்கிருக்கு. அதனாலதான் நம்ம கருதை சஞ்சீவனியை மிகப்பெரிய லெவல்ல ஃபோக்கஸ் பண்ணோம். ஏன்னா அதுக்கடையில நம்ம ஈஸ்வரன் சார் வந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்ல காத்துக்கிருக்காரு. ஏன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து இந்த ஒரு ஸ்லைடை எடுத்து வச்சிருக்காரு. ஏன்னா இன்னைக்கு நம்ம டைம் வந்து நேற்று நாங்கள் முரளிதரன் சார் வந்து நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லி கொடுத்தாரு. ஏன்னா கருதை சஞ்சீவனி இந்த அளவுக்கு நம்ம லீடர்ஸுக்கு வந்து நீங்க வந்து முரளிதரன் சார் அவரை வந்து பயன்படுத்துங்க. 8 மணிக்கு அவர் வர்றாருன்னா அது யாருக்காகனா நமக்காகத்தான். அது நம்ம நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டு கண்டிப்பா வெளியே கொண்டு போய் சேர்க்கலாம். ஏன்னா கருதை சஞ்சீவனி கண்டிப்பா மிகப்பெரிய ரிசல்ட் கொடுக்கக்கூடிய விஷயம். நான் நேற்று ஒரு மீட்டிங்ல நேற்று சொன்ன விஷயம் அதுதான், கருதை சஞ்சீவனி பயன்படுத்துற காட்டிலும் அதுவும் இருக்கு. நம்மள கார்டன் கோடு நிறைய பேர் வந்து விவசாய நிலங்க தான் இருக்கா இல்லை, அடுத்து கார்டன் உங்க வீட்டு தோட்டங்கள்ல வந்து கார்டன் கூட பயன்படுத்தி அதை மிகப்பெரிய லெவல்ல கொண்டுட்டு போறோம். இன்னைக்கு மாசம் வந்து 1000 பாக்கெட் கார்டன் கோடு நம்ம வந்து மார்க்கெட் பண்றப்ப கிட்டத்தட்ட வந்து ஒரு 75,000 BV வந்து நம்ம கொண்டு வரலாம். 75,000 BV கொண்டு வந்து ஒரு மாசம் வந்து ஒரு 30,000-40,000 சம்பாதிக்கிறதுக்கு கார்டன் கோடே போதும். அந்த அளவுக்கு ரிசல்ட், ஏன்னா கார்டன் கோடு அந்த அளவுக்கு ஒரு கிரேட்டான போது. நீங்க மண்புழு உரத்தை தனிப்பட்ட முறையில கேட்டு வாங்குறத காட்டில நம்ம கார்டன் கோடு வாங்கினாவே அந்த உரம் வந்துடும் உள்ள. அது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம செய்யறீங்க. நிறைய விஷயத்துக்கு சொல்றதுக்கு நம்ம ஈஸ்வரன் சார் இருக்காரு, முரளி சார் இருக்காரு, நம்ம நம்ம சொல்ற விஷயங்களை பிளீசிங் பண்றதுக்கு. வெல்கம் ஈஸ்வரன் சார், வாங்க. குட் ஆஃப்டர்நூன் சார். குட் ஆஃப்டர்நூன். அற்புதமான மீட்டிங் இன்னைக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா நமக்கு 450